ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். நேத்து நம்ம 50th ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சோம் இல்லையா? ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். லெட் மீ ஷேர் த ஸ்கிரீன். ஓகே, நம்ம இப்போ 4வது பிரிவுல, அதாவது சம்மரியில வந்து 5வது ஐ திங்க் எஃப் இல்லையா? இஎஃப்ஜி இஎஃப் திங்க் 6th பார்ட் வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது தூய பக்தி சேவையில வந்து எவ்வாறு நாம வந்து செயல்படுத்துவது அப்படிங்கிறத பத்தி நாம இந்த அத்தியாயத்துல வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிரம்மபூத்தா இதை பார்க்கணும். 51 இல்லையா? இது வரைக்கும் தான் பார்த்தோம். நம்ம 50 வரைக்கும் தான் பார்த்தோம் இல்லையா? 53 1ல இருந்து 53 வந்து பிரம்மபூதா அப்படின்னா, பிரம்ம பூதா என்றால் அதாவது உயிர் வாழிகள். பிரம்ம நிலையை அடையக்கூடிய அந்த அந்த நிலையை வந்து நம்ம உயிர் வாழிகளா இருக்கக்கூடிய மனிதர்களால் மட்டும்தான் இந்த பிரம்மபூத நிலையை அடைய முடியும். ஸோ அந்த அந்த நிலை எவ்வாறு நம்ம கொள்வது? நம்ம 2வது அத்தியாயத்துல கூட இந்த சிதாதிர் முனியை பத்தி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? நிதான புத்தியுடைய மனிதர். ஸோ அவர்களுடைய இயல்புகள் எல்லாம் நம்ம அங்க ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். மீண்டும் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் நாம இந்த நிறைய விஷயங்கள் வந்து 2nd சாப்டருடைய நிறைவு பகுதி தான் 18வது அத்தியாயமே இன்னும் விளக்குறது. ஆக்சுவலி தட் இஸ் a summary of all 18 chapters of பகவத்கீதா தான் நம்ம இப்போ பார்க்க போறது எல்லாமே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரபுபாதா பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமின் இதி நாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமின் இதி நாமினே. நமஸ்தே सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे.
நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ இந்த 51வது ஸ்லோகத்துல இருந்து 53வது ஸ்லோகம் அது என்னன்றது ஐ திங்க் மாதாஜி படிக்கிறீங்களா நீங்க? 51வது ஸ்லோகத்துல இருந்து ஒரு நிமிஷம். எஸ் 3 ஸ்லோகங்கள். புத்தாய விசுத்தாய யுக்தோ நிருத்யாத்மா நியமச்சா சப்தாதின் விஷயாம்ச த்யக்த்வா ராகா துவேஷு வியோதசயா. ராகா என்றால் ஆசை, அதாவது துவேஷம் என்றால் அதாவது வெறுப்பு இல்லையா, டிசையர். அதாவது நமக்கு எப்பொழுதுமே இரு மனம் உண்டு இல்லையா. சோ நம்ம எதையுமே வந்து 2 டைப் ஆஃப் திங்ஸ் டுவாலிட்டியஸோட தான். ஒண்ணு நமக்கு பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காம போகும். நம்ம குளிர் எப்படி வெப்பம் குளிர், அதே மாதிரி இன்பம் துன்பம், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில எதிர்கொண்டுதான் இருக்கின்றோம் இல்லையா. அதை குறிக்கிறது. இது எல்லாம் இந்த சூழ்நிலைகள் வந்தாலுமே நாம வந்து ஒரு நிதான புத்தி உடைய மனிதர் வந்து இரண்டையுமே வந்து சமநோக்கோடு காணக்கூடிய அந்த பக்குவ நிலை அவனுக்கு உண்டு. சோ இப்ப இந்த குவாலிட்டிஸ் தான் நம்ம பாக்குறதே. தீரா விவிக்தா சேவே லக்வேஷி யக்த வியாக்காய மானசக தியானயோக பரோ நித்தியம். பரோ என்றாலே பகவானுக்காக நினைத்து கொண்டு செய்வது பரோ தர்மா. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பரோ என்றாலே அனைத்தையும் பகவானை மையமாக வைத்து செய்யக்கூடிய செயல்கள். நித்தியம் எப்பொழுதும். வைராக்கியம் சமுஸ்பர்ஷிதக அகங்காரம் பலம் தர்ப்பம் இல்லையா. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமக்ரோதம் பரிக்கிரகம் விமுச்சாய நிர்மாமாக சாந்தோ பிரம்மபூதாய கல்பத்தே. அதாவது பிரம்மபூத நிலையில் இருக்கக்கூடிய அந்த இயல்புகளை பற்றி இந்த ஸ்லோகங்கள்ல எடுத்துரைக்கப்படு. புத்தாய அதாவது புத்தி இல்லையா, இன்டெலிஜென்ஸ். விசுத்தாய அதாவது தூய்மைப்படுத்தப்பட்ட. யுக்தக அவ்வாறு அதாவது யோகத்தில் நிலை பெற்ற ஒரு மனிதன் இல்லையா. எங்கேஜ் இன் தட். திருத்தயா அதாவது திருத்தா என்றாலே நம்ம வந்து திடமான மனசோட, அதாவது நாம் எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் எதுவா இருந்தாலுமே அதுல ஸ்திரத்தன்மையை வந்து நாம வெளிப்படுத்திக்கணும்.
ஆத்மானாம் அதாவது ஒரு உயிர் வாழி. நியம என்றால் அதாவது நியமங்கள் இல்லையா, நம்ம எதெல்லாம் ரூல்ஸ் சொல்றோம் இல்லையா, ரெகுலேஷன்ஸ். சா சப்தாதீன் அதாவது சச் அஸ் சவுண்ட் அதாவது சப்தத்தின் விஷயான் அதாவது இந்த புலன் அதாவது புலன்களின் செயல்கள் இல்லையா. அதாவது நம் புலன்களின் செயல் என்ன செய்கிறது, உணர்தல், அதுக்கு அடுத்து உண்ணுதல், அப்புறம் இந்த செயல்பாடுகள் எல்லாமே நம்ம பாக்குறது, ஒரு செயலை கையால செய்யறது, மனசு லயிக்கிறது, இது எல்லாமே நம்ம சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. தெக்த்வா கிவிங் அப் அதாவது தெக்த்வா என்றால் அதை நாம விட்டு கொடுத்துறது ஆக்சுவலி. ஸோ அதாவது டாலரன்ஸ் இருந்தாதான் நம்மளால அது எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதே மாதிரி எதையெல்லாம் நம்ம விட்டு கொடுக்குறோம், பேராசையை விடணும், ஹேட்டட்னஸை விடணும் இல்லையா. அதாவது அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அட்டாச்மெண்ட்னா நமக்கு எதிர்பார்ப்புகள் இல்லையா. ஒரு செயலை ஒரு கர்மத்தை நாம செய்யும் பொழுது அதன் பலன்களை நாம எதிர்பார்த்தல், அதன் மேல பற்றுதலை கொள்ளுதல், அதுதான் அட்டாச்மெண்ட். இல்ல துவேஷிக்கிறது, அந்த மாதிரி நமக்கு சாதகமான ஒரு நிலை உருவாகவில்லை என்றால் அதை நாம துவேஷிக்கிறது, அதாவது நமக்கு விருப்பம் இல்லாத தன்மை, ஹேட்டட்னஸ், ஒருத்தர் மேல நமக்கு இருக்கக்கூடிய ஹேட்டட்னஸ் கூட எக்ஸாம்பிளா நம்ம சொல்லலாம். வியூதாஷய லைங் அசைட் அது எல்லாத்தையுமே தூரமாக விளக்கிறது. விவிக்தா சேவிஹி லிவிங் இன் த செல்யூடட் பிளேஸ் அதாவது தனிமையான ஒரு இடத்தில் வசிக்கணும்னு நினைக்கிறது. அதாவது யோகத்தில் நிலை பெறுபவர்கள் அன்னெசரியா பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஸ்பீச்சே ரொம்ப லிமிட்டடான ஸ்பீச், எல்லாரிடத்துலயுமே மிங்கிள் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. they will be keeping quiet. எதற்கு அவர்கள் அந்த நிலையை அடைகின்றார்கள் என்றால் ஒவ்வொரு செயலிலுமே நமக்கு ஒரு கர்ம பலன் உண்டு இல்லையா. தேவையற்ற விஷயங்களை பேசுவதால் நமக்கு ஏற்படக்கூடியது என்ன, கர்ம பந்தனம் இல்லையா. ஒருத்தரை பற்றி நாம் அவதூறு பேசுகின்றோம், அந்த இடத்துல நாமும் இருந்தோம்னு நினைச்சாக்கா அந்த பாவத்தில் நமக்கும் பங்கு உண்டு. அதனால நம்ம அதை கேட்பதும் அதை பற்றி நம்ம விசாரிக்கிறதும் ஒருத்தரை நம்ம பேசுறது எல்லாமே தவிர்க்க வேண்டும். எஸ், அவனுடைய கர்மம், அவன் தவறு இழைக்கின்றான் இல்லையா, அவன் குரோதம் கொள்கின்றான், அவன் பேராசை கொள்கின்றான், இதெல்லாம் அவனுடைய தவறு. அத நாம கண்டிப்பாக அதோட நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதற்காக தான் இந்த ஞானத்தை உணர்ந்தவர் எப்பொழுதுமே தனிமையில இருக்கணும்னு நினைப்பாங்க, அடுத்தவர்களோட மிங்கிள் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பாவங்களை எல்லாம் நாமளும் சேர்ந்துதான் சுமக்கணும் இல்லையா. எல்லாமே பாவங்களா இருக்கும் பொழுது யாருக்கு இந்த பாவம் போகணும் போகக்கூடாதுன்ற டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் கிடையாது. நல்ல ஒரு ஸ்திரமான புத்தியோடைய மனிதர் கூட ஏதாவது ஒண்ணு அவதூறுல தெரியாம சொல்லிட்டா கூட அந்த பாவ விளைவு அவர்கிடத்தில் கண்டிப்பாக சேரும். அதனாலதான் இந்த ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் அன்னெசரியான ஒரு விஷயங்கள்ல எப்பொழுதுமே மூக்க நுழைக்க மாட்டாங்க. லகு ஹாசி ஈட்டிங் ஸ்மால் குவான்டிட்டி நிறைய சாப்பிட மாட்டாங்க. பீப்புள் who are in that ஸ்திரமான புத்தியுடையவர்கள் வயிறு நிறைய சாப்பிடுறதோ அந்த மாதிரி இருக்காது. எதையுமே உயிர் வாழ்வதற்காக சாப்பிடக்கூடிய எந்த அளவுக்கு சாப்பிடணுமோ அது மட்டும்தான் அவங்களுக்கு. யதா ஹாவ் கண்ட்ரோல்டு, அதே மாதிரி வாக்கு சுத்தம் இல்லையா, எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் தான் பேசுவாங்க, அன்னெசரி திங்ஸ் பேச மாட்டாங்க. காயா பாடி மனசா அதாவது உடல் மனது இது எல்லாமே அப்சர்வ்ட் இன் டிரான்ஸ் அப்படின்னாக்கா ஆழ்நிலையில் பக்தியில் நிலை பெற்றுக் கொள்வார்கள். ஆக்சுவலி நித்தியம் அதாவது எப்பொழுதுமே ஆழ் மனசுல பகவான் மீது அந்த பக்தியை எப்பொழுது நிலைநிறுத்துவார்கள். வைராக்கியம் என்பது வைஷ்ணவ வைராக்கியம் என்பது தேவையற்றவை எல்லாவற்றையுமே தூரமாக ஒதுக்கிறது. யாருக்கு தேவையற்றது, பகவானுக்கு எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதோ, பகவான் அதாவது தெய்வீகமான இயல்புகள் மட்டும்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அந்த பக்தியில் இருப்பவர்கள். அதாவது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எதுவா இருந்தாலும் அதை தூரமாக விலக்கி வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனோடு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள், அதன் மீது பற்றுதலை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். அதுக்குதான் வைராக்கியம் என்று பெயர். டிட்டாச்மெண்ட். சமுபர்ஷிதஹ ஹேவிங் டேக்கன் ஷெல்டர் ஆஃப், அதாவது அகங்காரம் என்பது நம்ம அகங்காரம் தான். பலம் என்பது அதாவது பொய்யான ஒரு பலம். தர்ப்பம் அதாவது நம்ம தற்பெருமை இல்லையா, அங்க எதுவுமே இருக்காது, ஆனா பேச்சுல மாத்திரம் வி ஆர் கிரேட்ஃபுல் அப்படின்னு பேசிக்குவோம் இல்லையா. சோ எனக்கு இவ்வளவு கார் இருக்கு, இவ்வளவு பங்களா இருக்கு, ஆனா அங்க எதுவுமே இருக்காது, எல்லாம் பொய் இல்லையா, எல்லாமே ஃபால்ஸ். காமம் அதாவது காமம் என்பது மோகம் ஆக்சுவலி, அது கண்டிப்பாக நாம குரோதம் என்பது ஒருத்தருடைய கோபத்தை சொல்கின்றது. பரிக்கிரகம் அக்செப்டிங் அண்ட் அக்செப்டிங் மெட்டீரியல் திங்ஸ், அக்செப்டன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் திங்ஸ், இந்த பௌதீக செயல்கள் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ள, இது எல்லாத்தையுமே இதுல எல்லாத்துலயுமே அவர்கள் விலகி இருப்பார்கள்.
விமுச்சயா being delivered from நிர்மமா without sense of proprietorship. நாம எல்லாருமே எதையாவது வந்து are we owning anything? இங்க ஏதாவது நம்ம ஏதாவது ஓன் பண்ணிட்டு இருக்கோமா? எதுவுமே கிடையாது. எல்லாம் சில காலகட்டங்கள் நமக்கு நம்ம பேர்ல இருக்கக்கூடியது அடுத்து நாம சென்ற பிறகு இன்னொருத்தர் பேருக்கு மாற்றத்துக்கு போகும் இல்லையா? பர்மனண்டா எதையுமே நாம இங்க ஓன் பண்றது கிடையாது. யார் எதையுமே எல்லாத்தையுமே ஓன் பண்றாங்கன்னாக்கா இந்த சுப்ரீம் ப்ரொப்பரேட்டர்ஷிப்பே அந்த பகவான் தான். அனைத்தும் அவருடையதுதான். இங்கே நாம் எல்லாம் சில காலம் அதை உபயோகப்படுத்தி விட்டு செல்ல வந்திருக்கின்றோம், அவ்வளவுதான். சோ இந்த குறுகிய காலகட்டத்துல நம்ம வந்து பகவானை மறந்து இந்த பௌதிகத்துல லயிக்கும் பொழுது அதனாலதான் பகவான் ஓகே இந்த மாயையே அவர் இங்க திணிக்கின்றார். இன்னைக்கு காலையில் தான் பாகவதத்துல அழகான ஒரு ஸ்லோகம், 2வது கேண்டோ 9வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் அருமையான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு பிரபுபாதர். சோ அதாவது எதற்கு நாம எல்லாம் எதுக்கு பகவான் இங்க வந்து நம்மளை அனுப்பியிருக்கார் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம இங்க வந்து சங்கடத்துக்கு எதுக்கு நாம வந்து பிறவி எடுக்கணும் இல்லையா? நம்ம எதற்காக இங்க பிறவி எடுக்கணும்ன்றத பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகத்தை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பிரபுபாதருடைய விளக்க உரை ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ 8வது அத்தியாயம், ஒரு நிமிஷம், இந்த இதோட தொடர்பு இருக்கிறதுனால இதை நான் ஓபன் பண்றேன். சோ ஜீவராசி இப்போ பரீட்சித் மகாராஜ் வந்து சுகதேவ் கோஸ்வாமியிடம் இவங்க 2 பேருக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் என்டையர் பாகவதம். பகவத்கீதை எவ்வாறு பகவான் உபதேசங்கள் எல்லாம் அர்ஜுனருக்கு வழங்கினார் என்பதை பொறுத்து நம்ம சொல்கின்றோமோ அதே மாதிரி பாகவதம் வந்து பகவானுடைய ரூபம், லீலைகள், அவருடைய செயல்கள் எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்வதுதான் பாகவதம். அவரை பற்றி மட்டும்தான் பாகவதம் பேசும். ஆனா அதை யாராவது சொல்லணும் இல்லையா? நமக்கு ஒரு குரு பரம்பரை வாயிலாக இருக்கவங்க கிட்ட நம்ம அதை கேட்க வேண்டும். பாகவதம் எல்லாமே சுகதேவ் கோஸ்வாமிக்கும் பரீட்சித் மகாராஜன் இறப்பதற்கு 7 நாட்கள் இருக்கும் பொழுது இந்த 18,000 ஸ்லோகங்களை வந்து எடுத்து வைத்தார் சுகதேவ் கோஸ்வாமி. அதை வந்து புரிந்து கொண்டார். பகவானை பற்றி மட்டுமே 7 நாட்கள் உபவாசம் இருந்தார் பரீட்சித் மகாராஜன். சோ அழகான விளக்கங்கள் இங்க பாத்தீங்கன்னாக்கா, ஒருவன் பரமபுருஷ பகவானின் சக்தியால் கவரப்பட வேண்டும், இல்லையெனில் தூய ஆத்மா ஜட உடலுடன் கொண்டுள்ள உறவில் எந்த அர்த்தமும் இருக்காது இல்லையா? சோ ஏனென்றால் நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். அவரே வந்து சுப்ரீம் ஈஸ் அன் எட்டர்னல் அப்படின்னும் பொழுது அவரிடத்திலிருந்து தோன்றிய நாம் எல்லாரும் கூட எட்டர்னல் தான், நித்தியமானவர்கள். எந்த ரூபத்தில்? ஆத்ம ரூபத்தில். உடல் வந்து 24 பண்புகளால் ஆனது, அது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது. அது இங்கேயே பிறக்கின்றது, இங்கேயே வளர்கின்றது, சில காலம் வாழ்கின்றது, அதே மாதிரி சிரமம் படுறது, மீண்டும் மரணத்தை வந்து ஸ்வீகரிக்கின்றது. உடலுக்கு மட்டும்தான் மரணம், ஆத்மாவுக்கு என்றைக்குமே மரணம் கிடையாது. அத்தகைய உறவு இந்த உடல் இயங்குவதை ஒருவன் சொப்பனத்தில் காண்பதை போன்றதாகும் இல்லையா? அதாவது நம்ம கனவுல வந்து பாக்குற மாதிரிதான் இந்த உடலினுடைய செயல்பாடுகள் அனைத்துமே. இதன் ஞானத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சாங்கிய யோகத்தை நாம வந்து 2nd சாப்டர்ல 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம் இல்லையா? ஞானத்தின்படி. சோ இப்ப இந்த 18வது அத்தியாயத்திலயும் நம்ம முதல்ல நேற்றைய இதுல வந்து நம்ம படிச்சோம். சோ அப்படி இருக்கும் பொழுது ஜீவராசி ஜட உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவன் இல்லையா? இந்த ஜட உடலுக்கும் மனம் என்பதும் அதுவும் சூக்ஷ்மத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா? மனம், அறிவு மற்றும் இந்த புலன்கள் எல்லாமே வந்து சூக்ஷ்மம். மீச்சம் இருக்கிறது எல்லாமே இந்த உடல் வந்து அது வந்து ஸ்தூலம். இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்துக்கு அப்பாற்பட்டதுதான் அந்த ஆன்மீக உடல் என்பதை நாம ஸ்பிரிட் சோல் அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அவன் எப்படி ஜட வாழ்வை துவங்கினான் என்று பரீட்சித் மகாராஜன் வந்து கேள்விக்கு வந்து பக்குவமாக பதிலளிக்கப்பட்டது இந்த ஸ்லோகத்துல. உயிரை பற்றிய பௌதிகமான கண்ணோட்டத்தில் ஜீவாத்மா முற்றிலும் வேறானவன் இல்லையா? சோ உயிர் என்பது அந்த பரம்பொருளிடம் வந்தது. அது வந்து நித்தியமானது, அது ஸ்பிரிச்சுவல் இல்லையா? ஆன்மீகமானது. ஆனால் இந்த உடல் வந்து எப்பொழுதுமே பௌதிகத்தன்மை. சோ இந்த பௌதிகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் நிறைய வேறுபாடு இல்லையா? அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஆத்ம மாயா என்று அழைக்கப்படும் பகவானின் பகிரங்க சக்தி இல்லையா? பகவானுக்கு 3 சக்திகள் உண்டு. ஒன்று அந்தரங்க சக்தி என்பது அதாவது இன்டர்னல் பொட்டன்சி, சுப்பீரியர் எனர்ஜி, அதுதான் ஆன்மீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. பகிரங்க சக்தி என்பது இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. அதுதான் வந்து நாம அந்த மாயையில் தான் நம்ம இங்க சிக்கி கொண்டுள்ளோம். சோ சக்தியால், அந்த பகிரங்க சக்தியால் வசீகரிக்கப்பட்டுள்ளோம் நாம. காரணத்தால் அத்தகைய பௌதீகமான எண்ணத்தில் அவன் ஆழ்ந்திருக்கின்றான் எப்பொழுதுமே.
இது முதல் காண்டத்துல வந்து பாகவதத்துல வந்து ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. பகிரங்க சக்தி பகவானால் ஆளப்படுகின்ற எல்லா சக்திகளுமே பகவானால் தான் ஆளப்படுகின்றது. இந்த பௌதிக உலகமும் ஆன்மீக உலகம் எல்லாமே அவருடைய ஆளுமையின் கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சோ ஜீவராசிகள் பகவானுடைய விருப்பப்படி அவரது பகிரங்க சக்தியால் ஆளப்படுகின்றன. ஜீவராசி தனது தூய நிலையில் தூய உணவரை பெற்றவனாக இருப்பினும் பகவானின் பகிரங்க சக்தியால் வசீகரிக்கப்பட்ட விஷயத்தில் அவன் பகவானின் விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்தவனாகவே ஆகின்றான். நமக்கு இதன் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டதால் நாம் இங்க வந்திருக்கோம் இல்லையா? அதனால பகவான் இங்க ஒரு அதாவது ஒரு பிரமிப்பு, அதாவது ஒரு கனவுமயமான ஒரு உலகத்தை தான், மாயையை தான் இங்க வந்து சிருஷ்டிச்சிருக்கார். சோ இது பகவத்கீதையில வந்து 15.15 வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளது இல்லையா? சோ எல்லாருக்கும் ஒரே இலக்கு, நேயம், அறியப்பட வேண்டிய பொருள் யார்? வேதங்கள் எல்லாம் யாரை பற்றி உரைக்கின்றது? அந்த பரம்பொருளை பற்றி தான், எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தான் உரைக்கின்றது. இப்பொழுது தானாக எழும் அடுத்த கேள்வி இல்லையா? நமக்கு இது எல்லாருக்குமே உண்டு இந்த கேள்வி. பகவான் ஏன் ஜீவராசிகளை அத்தகைய உணர்வும் மறதியும் அடையுமாறு வசியப்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வி. ஏன் நம்ம இங்க வரணும்? எதற்கு நம்மளுடைய முந்தைய ஜென்மத்தை எல்லாம் மறக்கணும்? எவ்வாறு நம்ம மறக்கின்றோம்? எவ்வாறு உணர்வு பெறுகின்றோம்? இதெல்லாம் எதுக்கு நமக்கு தேவையான விஷயங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே உண்டு. அதற்கான விடை இங்கே வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் இல்லையா? ஜீவராசிகள். தூய உணர்வு, ஆத்மா எப்பவுமே பியூரிஃபைட் ஸ்டேட்ல தான் இருக்கிறது. ஆனா நாம தான் தேவையற்ற அழுக்குகள் எல்லாத்தையுமே இந்த சூக்ஷ்ம உடலோட இணைத்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த சூக்ஷ்ம உடல் தான் அந்த அத்தகைய செயல்களில் ஈடுபடுகின்றன. மனசு, புத்தி, புலன்கள், இது இந்த மூன்றுமே வந்து அந்த செயல்களில் வந்து ஆக்ஷன்ல வந்துருது. ஆனா இதற்கு மூல காரணம் ஆத்மா வெறுமனே ஒரு தீப்பொறி போல அதை வந்து நினைக்குது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அறிவு வந்து செயல்பட ஆரம்பிச்ச உடனே மனசும் அதில் மேல் நயக்குது. அதுக்கப்புறம் வந்து புலன்கள் செயல்பட ஆரம்பிக்கின்றது. இது நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். சோ இப்போ இந்த இயற்கைக்கேற்றவாறு, அவர்களின் இயற்கைக்கேற்றவாறு, இங்க இயற்கை என்பது அவருடைய குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதே பகவானின் உண்மையான விருப்பமாகும். நாம் எப்பொழுதுமே பகவானுடைய நித்திய தொண்டில் ஈடுபட வேண்டியவர்கள் தான். அதுதான் நம்மளுடைய தலையாய கடமை. ஆனால் அந்த கடமையை நாம வந்து மறந்து விடுகின்றோம். இங்க இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையுமே நாம வந்து உபயோகப்படுத்துகின்றோம் இல்லையா? அவை எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் வந்து கிடைக்க பெற்றது இந்த பௌதீக இயற்கை. இங்க இருக்கக்கூடிய நேச்சுரல் திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம உபயோகப்படுத்திட்டா அதனுடைய உரிமையாளரை பத்தி நம்ம நினைக்காம போகிறது பெரிய தவறு இல்லையா? அதுதான் மறந்து விடுகின்றோம். ஆனால் ஜீவராசி ஓரளவு சுதந்திரம் உடையவன் இல்லையா? லிமிட்டெட் இண்டிபெண்டன்ஸ். எவ்வாறு அவனுடைய கர்மத்தை அவன் வந்து செயல்படுத்த முடியும் என்பதில் மட்டும்தான் அவனுக்கு சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்தை நாம என்ன பண்றோம்? உபயோகப்படுத்தி ஆளணும், அடக்கி ஆளணும்ன்ற அந்த உணர்வு என்பது நமக்கு வருகின்றது. அகங்காரம் என்பதும் வருகின்றது இல்லையா? அதுதான் வந்து பௌதீக பண்புகள். அந்த பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள்ல வந்து ஃபால்ஸ் ஈகோவும் ஒன்று அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஓரளவுக்கு சுதந்திரம் உடையவன் இருப்பதால் பகவானுக்கு தொண்டாற்ற விரும்பாமல் பகவானை போன்ற சுதந்திரத்தை பெற முயற்சிக்கின்றான். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆல்வேஸ் வி ஃபீல், நம்ம எப்பவுமே வந்து ஐ எம் கிரேட், ஐ எம் த டூயர், அதுக்கப்புறம் எல்லாருமே அடக்கி ஆளணும் அப்படிங்கிற அந்த உணர்வு என்பது நம்ம ஒரு உயிர் வாழிக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். ஆனா சில பேர் அந்த குணாதிசயத்துக்கு, அது எஸ்பெஷலி ரஜோகுணம் தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும். ஆனால் சத்துவகுணத்துல இருப்பவர்களுடைய செயல்பாடு எல்லாரையுமே சமநோக்கோட பார்க்கக்கூடிய அந்த பக்குவ நிலையோட இருப்பார்கள். சோ பக்தல் அல்லாத ஜீவராசிகள் பகவானுக்கு சமமான வலிமை பெற ஆசைப்படுவதால் பகவானின் விருப்பப்படி அவர்களை மாயைக்குள் புகுத்தப்படுகின்றனர். சோ பகவான் வந்து நம்மளை எல்லாருமே மாயையில வந்து புகுத்துகின்றார். அதனாலதான் நம்ம வந்து ரியாலிட்டியே தெரியாம இங்க இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நித்தியமானது நினைச்சிட்டு எப்பவுமே குரோதம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, அந்த மோகம், இது எல்லாத்தையுமே நம்ம வளர்த்துக் கொள்றோம் இல்லையா? எல்லாமே நித்தியமானது. எஸ், நம்ம எல்லாமே, நம்ம குடும்பம், நம்ம உறவினர்கள் எல்லாமே நித்தியம். இங்க இருக்கக்கூடிய ஆஸ்திகள் பாஸ்திகள் எல்லாமே நமது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் எதற்கடைகின்றோம்? ஏனென்றால் முழுமையாக நாம பௌதீகத்தில் வந்து லயித்து விடுவதால், மாயையில் வந்து சிக்கிக் கொண்டிருப்பதால் தான் நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே பௌதீகத்தின் மேல் லயிக்கின்றது. ஆன்மீகத்தின் பக்கம் நாம உண்மையை வந்து உணரணும், நாம திரும்பி பார்க்கறதே கிடையாது.
சோ பகவானின் விருப்பப்படி அவர்களை மாயைக்குள் புகுத்தப்படுகின்றனர். தேவையான தகுதியை பெற்றிருக்காமல் ஒரு அரசனாக மாற விரும்பும் மனிதரை போல. எஸ், நாம கடவுள் ஆக முடியுமா? கண்டிப்பாக ஆக முடியாது இல்லையா? அவருடைய ஆற்றல்கள் எல்லையற்றது. நமக்கு அந்த மாதிரி ஆற்றல் எதுவுமே கிடையாது. வெறுமனே ஆத்ம ரூபத்துல நம்ம எஸ் நித்தியமான தன்மையில நாமும் பகவானும் ஒன்று, அவ்வளவுதான். ஆனா அவர் எல்லையற்ற ஆற்றலை உடையவர். நமக்கு அந்த மாதிரி ஆற்றல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய அந்த சிறு அவகாசத்திலையும் நான் தான் கடவுள் என்ற அந்த லெவலுக்கு நம்ம நம்முடைய செயல்பாடுகளை நாம செய்ய ஆரம்பிக்கணும். ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்ம உரிமை, அவர்களை அடக்கி ஆளணும்ன்ற அந்த தன்மை எல்லாமே நமக்குள்ள வருகிறது. இது எவ்வாறு இருக்கின்றது என்றால், தகுதியற்ற ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய குவாலிட்டிஸ் இருக்காது. ஆனால் அவன் அரசனாக வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு உண்டு இல்லையா? ஆள வேண்டும் என்ற தன்மை உண்டு. அந்த மாதிரியான நிலைதான் இதை ஓமையாக பிரபுபாதர் இங்க விளக்கி இருக்கிறார். சோ பகவானின் விருப்பப்படி அவர்கள் மாயைக்குள் புகுத்தப்படுகின்றன. அந்த மாயையில போன பிறகு அவன் ஆளக்கூடிய நிலையில அவனுடைய கனவு மையத்திலேயே அவன் எஸ் எஸ் இது நான், என்னுடைய குடும்பத்தை நான் தான் டாமினேஷன் அப்படிங்கிற அந்த இது. சோ நான் சொன்னபடிதான் என்னுடைய தம்பிமார்கள் நம்ம தாய் தந்தை கூட கேட்கணும்ன்ற அந்த ஒரு ஆளுமை. இது எல்லாமே மாயையினுடைய பிரதிபிம்பம் தான். அதனாலதான் அவங்க எஸ் நான் தான் கிரேட் என்ற அந்த இதுல அவர்கள் செயல்படுகிறார்கள். சோ பகவானின் விருப்பப்படி அவர்கள் மாயைக்குள் புகுத்தப்படுகின்றனர். தேவையான தகுதியை பெற்றிருக்காமல் ஒருவன் அரசனாக மாற விரும்பும் மனிதனை போல பகவானாகவே ஆக்கிவிட அதாவது ஜீவராசி ஆசைப்படும் பொழுது தான் ஒரு அரசன் என்று அவன் எண்ணும் வகையில் கனவை போன்ற ஒரு சூழ்நிலையில் வைக்கப்படுகின்றான். இதுதான் நிஜம். நாம ஒருத்தர் அடக்கி ஆள்றோம், ஒருத்தர் நம்ம சொல்லப்படி கேட்கிறாங்க, ஐ எம் த கிரேட், நான் சொன்னதுனால்தான் அது நடந்தது, இப்படி எல்லாம் நம்ம நினைக்கிறோம் பாரு, அது ரொம்ப தவறு. எதுவுமே நாம இங்க செயல்படுவது கிடையாது. இந்த உடல் என்னும் எந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இயங்கிக் கொண்டிருக்கின்றது. யாரால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது? அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவனுடைய அருளால் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது இல்லையா? எப்பொழுது இந்த ஜீவன் இந்த உடலை தாங்குகின்ற தன்மையை இழக்கின்றதோ அப்பொழுது இந்த ஆன்மா இந்த கூட்டை விட்டும் வெளியேறி விடுகின்றது. சோ எப்பொழுதுமே நாம யாரையுமே அடக்கி ஆள்றோன்ற அந்த எண்ணம் வரவே கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று. சோ அததான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ப்ரொப்ரேட்டரிஷிப், நாம் எதைக்குமே உரிமையானவர்கள் கிடையாது. எல்லாமே டெம்பரவரி ஓனர்ஷிப் தான். எவ்வாறு நம்ம டெம்பரரியா இங்க இருக்கின்றோமோ அது எல்லாமே டெம்பரவரி தான். சாந்தக, பீஸ்ஃபுல், பிரம்ம பூஜாய, அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், இது எல்லாமே தன்னுணர்வு பாதையில போகும் பொழுது மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். 3 ஸ்லோகங்கள் ஆச்சு. ஒருவர் அந்த நிலையில் போகும் பொழுதுதான் இது கண்ட்ரோலிங். ஆனா இந்த நிலையை அடையறதுக்கு மனது மற்றும் இந்த புத்தி இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? தூய்மைப்படுத்த வேண்டும். சோ சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது புலன்களின் செயல்களிலிருந்து நாம விலகி இருக்க வேண்டும். கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இது எல்லாத்தையுமே நாம பக்குவமான நிலையில் செயல்படுத்த வேண்டும். அதே மாதிரி ஃப்ரீடம் ஃப்ரம் அட்டாச்மெண்ட் அண்ட் ஹேட்டட்னஸ், அதாவது விருப்பு வெறுப்புகள்ல இருந்து நம்ம தூரமாக விலகி இருக்க வேண்டும். வெளியில வந்திருக்கணும். அதுல இருந்து கட்டுண்ட நிலையில இருந்து நாம விடுதலை அடைந்த நிலைக்கு நாம வந்திருக்கணும். பர்சன் ஹூ இஸ் நாட் டிஸ்டர்ப்ட் பை த இன்செசன்ட் ஃப்ளோஸ் ஆஃப் டிசையர்ஸ், அதாவது நிறைய ஆசைகள் வந்தாலுமே அதெல்லாம் அதனால அவர்கள் எந்த ஒரு மாற்றத்திற்கும் அவர்கள் உட்பட மாட்டார்கள். எப்பொழுதும் ஸ்திரமான புத்தியோட செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தன்மை. அதாவது பல்வேறு நதிகள், அதாவது அது உற்பத்தியாகக்கூடிய இடம் வேறு, அதன் கடந்து செல்லக்கூடிய பாதைகள் எல்லாம் வேறு. ஆனால் இறுதியில் அந்த கடலில் போய் தான் சங்கமிக்கின்றது அந்த நதி இல்லையா? கடலோடு சேர்ந்தாலும் அந்த கடல் கலங்குவதே கிடையாது. எப்பொழுதுமே ஒரே ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன்ல தான் இருக்கும் கடல் இல்லையா? அந்த மாதிரியான தன்மை. நமக்கு விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே வெளிப்படுத்தாமல் ஒரு ஸ்திரமான புத்தியோட இருக்கக்கூடிய நிலை. லிவிங் இன் எ செல்யூடட் பிளேஸ், தனிமையான இடத்தில் வசிக்க விரும்புதல். ஈட்ஸ் லிட்டில் அண்ட் கண்ட்ரோல்ஸ் இஸ் பாடி, மைண்ட் அண்ட் பவர் ஆஃப் ஸ்பீச், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை கண்டிப்பா கட்டுப்படுத்த வேண்டும். ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் பேட் குவாலிட்டிஸ் பார்ன் ஆஃப் மெட்டீரியல் கன்சப்ஷன்ஸ் இல்லையா? அதாவது பேட் குவாலிட்டிஸ், அதாவது தவறுதலான இருக்கக்கூடிய அந்த இயல்புகளிலிருந்து நாம கண்டிப்பாக வெளியேறணும். ஆல்வேஸ் இன் டிரான்ஸ், எப்பொழுதுமே ஆழ்நிலையில், அதாவது பக்தி நிலையில் ஆழ்ந்திருப்பது. அண்ட் டிட்டாச், இந்த பௌதிகத்திலிருந்து விடுதலை அடைந்த தன்மையில், அதாவது தூரமாக விலகி இருக்கு, அதன் மேல் பற்றற்ற நிலையில் இருப்பது. இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அவர்கள் அடையக்கூடிய நிலை அதாவது ஸ்திரமான புத்தியுடைய நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அதாவது பிரம்மபூத நிலையை அடைகிறார்கள். அதுதான் பிரம்மபூதா ஃபேஸ் என்றது. சோ ஒருவர் அந்த பிரம்மபூதா ஃபேஸ்ல இருக்கும் பொழுது
பிரம்மபூதா பிரசன்னாத்மா நா சோக்ஷதி நா காங்ஷதி. அதாவது சோக்ஷதி என்றால் அதாவது ஆசைப்படுவதோ வெறுப்பதோ எதுவுமே கிடையாது. காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு அனைத்து உயிர்வாழிகளையும், பூதேஷு என்றால் உயிர்வாழிகள் எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த பக்குவ நிலை. மத் பக்திம் லபதே பராம். அதாவது யார் ஒருவர் ஒன் ஹூ இஸ் தஸ் டிரான்சிடென்டலி சிச்சுவேட்டட், அதாவது ஆழ்நிலையில் பக்தி நிலையில் வந்து யார் ஒருவர் நிலை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் வந்து they will realize the பிரம்மன், சுப்ரீம் பிரம்மன், பகவானை உணரக்கூடிய, பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த நிலை, யோக நிலையை அவர்கள் அடைகிறார்கள். he never laments, அதாவது வருத்தப்படவும் மாட்டான். and never desires, எதையும் ஆசைப்படவும் மாட்டான். எதுக்குமே வந்து ஆசை கொள்ளுதலோ இல்லை வெறுப்பதோ எதுவுமே இருக்காது. is equally poised, அதாவது disposed, அதாவது equally disposed means சமநோக்கோடு இருக்கக்கூடிய பக்குவ நிலையை அவன் வந்து அடைகின்றான். யாரிடத்தில் சமநோக்கு? எல்லா உயிர் வாழிகளிடத்திலுமே. in that state he attains pure devotional service unto me. அப்படிப்பட்ட மனநிலையை யார் ஒருவர் அடைகின்றாரோ அவர்கள் வந்து தூய பக்தி சேவையை வந்து வந்து ஏற்கின்றனர் அப்படிங்கறத வந்து இங்க நம்ம இந்த இதுல இருந்து நமக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிய வருகிறது. அடுத்த ஸ்லோகம் வந்து அதே விளக்கம்தான். இது 55. பக்தாயா மாம் அபிஜானதி யாவான் யஷ்சாமி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். அதாவது யார் ஒருவர் பகவானுடைய இந்த ஹையஸ்ட் நிலையை வந்து உணர முடிகின்றதோ, பக்தி சேவையில மட்டும்தான் வந்து அவர்களால் உணர முடியும். அட் ஒன்ஸ் அவங்க இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது பகவானுடைய அந்த திருநாட்டை வந்து சேர்கிறார்கள். இன் ஃபுல் கான்சியஸ்னஸ் ஆஃப் த காட், சுப்ரீம் காட் இல்லையா. சோ பை சச் டிவோஷன், அப்படிப்பட்ட ஒரு தூய பக்தினால வந்து he can enter into the kingdom சொல்லிட்டார். பகவானுடைய திருநாட்டை அவர்களால வந்து அதாவது நுழையக்கூடிய அந்த பிராப்தத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள். சோ இந்த 50th discussion of the purport, கிருஷ்ணா அதாவது வாட் இஸ் த எலிஜிபிலிட்டி டு அண்டர்ஸ்டாண்ட் த அப்சல்யூட், அதாவது பூர்ணத்தினுடைய உண்மை அந்த பரம்பொருளை உணர்வதற்கான குவாலிட்டி, அதாவது அது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம தகுதி என்னன்றதை நம்ம பார்க்கின்றோம். Krishna and his plenary portions cannot be understood by the mental speculation இல்லையா. நம்ம கற்பனையாலேயோ இல்லை வந்து நம்ம அதாவது நம்மளோட யூகங்களாலேயோ வந்து நம்ம வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி நாத்திகத்தன்மையான கருத்துக்களாலையும் வந்து பகவானை நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. erudite scholarship or mental speculation or university degrees failed இல்லையா. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு படிக்கக்கூடிய இந்த கல்வி முறை என்பது ஆத்ம ஞானத்தை பற்றி எங்கேயுமே எடுத்துரைக்கிறது கிடையாது இல்லையா. வெறுமனே ஏட்டுக்கல்வி, பகுத்தறிவு, இந்த பிரபஞ்சத்துல பௌதீக வாழ்வை வந்து எவ்வாறு நம்ம வந்து அதை வந்து செவ்வனே செய்ய முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான், அந்த ஒரு அறிவு மட்டும்தான் நமக்கு அது ஏட்டுக்கல்வி புகட்டுகின்றது. ஆனால் ஆத்ம ஞானத்தை பற்றி எங்கேயுமே அது எடுத்துரைப்பது கிடையாது. சோ யார் ஒருவர் பகவானை வந்து உணர முடியும்? ஒன்லி ஒன் வே டு நோ கிருஷ்ணா. யாரால வந்து அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும்னாக்கா தூய பக்தி சேவையால் வந்து நாம பகவானை உணரலாம். அதுவும் யாரோடைய வழிநடத்துதல்ல, ஒரு குருனுடைய வழி நடத்துதலால நம்மளால அதை உணர முடியும். சோ வித்தவுட் டிவோஷனல் சர்வீஸ் வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே பகவான் நம்ம ஹிருதயத்துல வந்து யோக மாயையில் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றார். சோ அவர் வெளிப்படணும்னா நாம ஞானத்தின் தரப்புல நாம வந்து செல்ல வேண்டும். அந்த ஞானத்தை நாம எவ்வாறு அடைய முடியும்? தூய பக்தி சேவையால் மட்டும்தான் அடைய முடியும். How once devotional service begins from achieving Brahma Bhuta stage இல்லையா. ஸ்ரவணம், கீர்த்தனம், சரணம் இல்லையா, அந்த நவவித பக்திஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அதுல எது நமக்கு முடியறதோ அது செய்யணும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த 3 தான் நம்ம செய்யக்கூடியது. பிரம்மபூதா வந்து அதனால வந்து பிரம்மபூதா ஸ்டேஜ், அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், பகவானோட இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோட சம்பந்தத்தை வந்து யோகத்தில் வந்து நிலைப்படக்கூடிய அந்த நிலையை வந்து அந்த உயிர் வாழி உணர முடியும். மெட்டீரியல் கண்டாமினேஷன், பௌதீக கலங்கங்களிலிருந்து விடுதலை அடைவது. ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட், ஒருவர் பௌதீக கலங்கங்களாக இருக்கக்கூடிய பேராசை, மோகம், காமம் மற்றும் கோபம், இதுல இருந்து யாரெல்லாம் விடுபடுகின்றார்களோ அவர்களால வந்து பகவானை வந்து முழுமையாக வந்து உணர முடியும். அவரோட சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். எது வரைக்கும் நமக்கு மோகம், குரோதம் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கோமோ அது வரைக்குமே வந்து நம்ம எவ்வளவு பக்தி செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அதுல வந்து உன்னதத்தை நம்மளால அடைய முடியாது. சோ உன்னதமான பக்தி சேவையில் அடைந்தால் மட்டும்தான் நமக்கு பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு நமக்கு ஒரு குருனுடைய அனுகிரகம் என்பது வழி நடத்துதல் என்பது தேவை. So what is the eligibility to enter?
யார் ஒருவர் இந்த பிரம்மபூத ஸ்டேஜை வந்து அதாவது பிரம்ம நிலையை வந்து அடைகின்றார்களோ அவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டை அடையக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அவர்கள் பெறுகிறார்கள். ஏனென்றால் ஆத்ம ஞானத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள். தன்னுணர்வை அடையக்கூடிய அவர்கள் அவருடைய செயல்களில் எல்லாம் பக்குவ நிலை இருக்கும். அவர்கள் பக்குவ நிலை அடைந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பக்தி என்பதும் இருக்கும். தூய பக்தி சேவையால் மட்டும்தான் நாம பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். நெக்ஸ்ட் ஒர்க்கிங் இன் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் வந்து 56 to 60. So one on the platform of devotional service work under the order of Lord இல்லையா. ஆனா நம்ம இந்த பௌதீகத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி நாம எந்த செயலில் ஈடுபட்டாலும் உள்ளுக்குள்ள இருந்த அப்ரூவல் வந்து பகவான் தான் கொடுக்கிறார். அது நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நமக்கு இருக்கக்கூடிய அந்த குட்டியா இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் வச்சுட்டு நம்ம அந்த கர்மத்தை எவ்வாறு நம்ம எடுப்படுத்துகிறோமோ அதற்கு அனுமதியும் வந்து வழங்குகிறார் இல்லையா. ஒரு செயலை நம்ம சரியான விதத்தில் செய்வதும் தவறான விதத்தில் செய்வதும் வந்து பகவானுடைய அனுமதியோடு தான் நம்ம செய்கின்றோம். ஏனென்றால் பகவான் உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு நல்ல வழிமுறையை நமக்கு எடுத்துரைத்தாலும் அதை நம்ம ஓவர் ரூல் பண்ணி நம்மளுடைய பேராசையால அகங்காரத்தால நம்ம அதை மாற்றி அமைக்கும் பொழுது அதற்கும் வந்து பகவான் ஏன்னா அந்த ஃப்ரீடம் நமக்கு கொடுத்திருக்கிறதுனால அதை நாம மிஸ்யூஸ் பண்ணும் பொழுது அந்த கர்ம பந்தனத்துக்கு நாம ஆட்கொள்கின்றோம். சோ உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து ஞானத்தை போதிக்கக்கூடிய பகவான் அவருடைய பாதையில் நாம எதையுமே அவரை மையமாக வைத்து நாம் செய்தால் கண்டிப்பாக நல் மார்க்கம் என்பது அவர் நமக்கு உள்ளிருந்து வழிகாட்டுவார். அந்த மார்க்கத்தில் எடுத்து செல்லும் பொழுது நாம கர்ம பலனுக்கு ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மையை நாம அடைகின்றோம். One thus will become free from the control of the modes of nature இல்லையா. இந்த இயற்கையினுடைய பௌதீக இயற்கையினுடைய 3 குணங்கள்ல இருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். அடுத்த கொஸ்டின் இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் சர்வ கர்மானே அபிஷாதா குர்வானோ மத் வியாபஸ்ரயாக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். அதாவது தோ எங்கேஜ் இன் ஆல் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் நாம் எல்லா செயல்களிலுமே நாம் ஈடுபட்டிருக்கின்றோம் இல்லையா. இதுல பௌதீகம் ஆன்மீகம் என்று நாம் எதுவுமே டிஃபரன்ஸ் பண்ண முடியாது. இந்த இயற்கைக்கு வந்த பிறகு நம்ம பௌதீக செயலில் நமக்கு இருக்க குடும்பத்தை எல்லாத்தையுமே நம்ம ரட்சிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனால் எவ்வாறு அவர்களை ரட்சிக்க வேண்டும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா. நம்ம பிள்ளைகளை நாம் இன்னைக்கு வளர்க்கின்றோம் என்றால் அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நம்மளுடைய கடமை. நமக்குன்னு பிறந்த பிறகு பிள்ளைகளை வளர்த்து அவர்களை ஆளாக்கி நல்ல படிக்க வச்சு செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அது கடமையை செய்து அதனுடைய பலன்களை நாம் அவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்க கூடாது. அவர்களுடைய கர்மங்களுக்கு நாம் என்றைக்குமே வந்து நம்ம வந்து இடையூறாக இருக்கக்கூடாது. அவர் கர்மங்கள் அவர்கள் செய்யணுன்ற அந்த வழிநடத்துதல் அவர்களுக்கு நாம கண்டிப்பாக அந்த சுதந்திரத்தை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். தோ எங்கேஜ் இன் ஆல் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. ஆனா எவ்வாறு நம்ம செயல்படுத்த வேண்டும் வித் டிட்டாச்மெண்ட். யாரிடத்திலும் வந்து நாம வந்து எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அண்டர் மை ப்ரொடெக்ஷன் அதாவது மை டிவோட்டி அண்டர் மை ப்ரொடெக்ஷன் அதாவது பகவானுடைய அவருடைய கருணையால் அவருடைய நிழலில் நாம வந்து செய்யும் பொழுது தே ரீச் த எட்டர்னல் அண்ட் இம்பெரிஷபிள் அபோட் மை கிரேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான் இல்லையா. சோ நாம் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நாம எல்லா செயல்களையும் செய்யும் பொழுது அப்பொழுது நாம பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கத்தை பகவானே வந்து நமக்கு அவருடைய கருணையால் நமக்கு வந்து கிடைக்க பெறுகின்றோம் என்பதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. சோ ப்ரொடெக்ஷன் எவ்வாறு நமக்கு வந்து ரட்சணை இல்லையா. எதையுமே நம்ம காட் சென்ட்ரிக்கா செய்யும் பொழுது ரட்சணை என்பது தானாக உண்டு இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் நாம் இந்த பௌதீகத்திலே 2 நண்பர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து எல்லா விதத்திலுமே டிபெண்டா இருக்கும் பொழுது ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்முடைய நண்பன் வந்து நமக்கு வந்து நிற்பான் என்ற அந்த மனசுல வந்து அந்த உணர்வு ஏற்படும் பொழுது அதை நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எடுத்துரைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இன்னொரு நண்பன் வந்து அந்த நண்பனுக்கு வந்து போய் உதவணும்ன்ற அந்த தலையாய என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்குன்றத உணர்வு ஏற்படுகின்றது. பௌதீக சம்பந்தப்பட்ட செயல்களிலே நாம் இவ்வளவு கமிட்டடா இருக்கும் பொழுது பகவானும் நம்ம கிட்ட எவ்வளவு கமிட்டடா இருக்காரு இல்லையா. நாம ஒரு அடி எடுத்து வச்சா அவர் 10 அடி எடுத்து வச்சு வருவார். ஆனா அந்த 10 அடி எடுத்து வச்சு வரும்போது அந்த சேவையை நம்மளால ஏற்றுக்கொண்டு செய்ய முடியுமா அப்படின்னு அந்த பக்குவ நிலை இருக்கா இல்லையான்றத மட்டும்தான் அவர் நம்ம கிட்ட செக் பண்ணுவார். அது ரொம்ப முக்கியம் நமக்கு. So I personally protect my devotee from all reactions. எல்லா பாவங்களிலிருந்துமே அவர் நம்மளை ரட்சிக்கின்றார் இல்லையா. நாம் அவருடைய
தூய பக்தனான பிறகு நம்ம பாவ செயல்கள் செய்யாத அந்த அந்த நிலையை வந்து நமக்கு அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அண்ட் லெட் ஹிம் டைரக்ட்லி பை மை சுப்ரீம் அபோர்ட். அதனால நம்ம பாவங்கள் செய்யாத போது ஆட்டோமேட்டிக்கலி அவருடைய திருநாட்டை வந்து சேரக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். தோ எங்கேஜ் இன் ஆல் கைண்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ். இங்க பௌதீகம் ஆன்மீகத்துல எல்லாத்துலயுமே நாம வந்து கண்டிப்பா செயல்பட வேண்டியதுதான். மை பியூர் டிவோட்டி இஸ் ஆல்வேஸ் அண்டர் மை ப்ரொடெக்ஷன். அதாவது யாருடைய நிழல நாம் எப்பவுமே தஞ்சம் அடையணும் என்றால் அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய நிழலில் மட்டும்தான் நாம வந்து தஞ்சம் அடைய வேண்டும். அது யார் மூலமா? ஒரு குருவின் மூலமாக நாம வந்து கண்டிப்பாக செல்ல வேண்டும். He reaches the eternal abode by grace. இல்லையா? நோ டைம் லிமிடேஷன். அதாவது வாட் இஸ் த நேச்சர் ஆர் குவாலிட்டி ஆஃப் எ சர்வீஸ். அதாவது எந்த மாதிரியான சேவையை நாம செய்வோம், அதாவது அதனுடைய இயற்கை எப்படிப்பட்ட சேவை என்பதெல்லாம் ஒரு கொஸ்டினா கேட்கும் பொழுது எந்த டைமே கிடையாது. அதாவது ஒரு தூய பக்தனுக்கு வந்து நேர காலம் எதுவுமே இருக்காது. ஆல்வேஸ் எங்கேஜ். ஹிருதயத்துல வந்து பகவானை நிலைநிறுத்திக் கொண்டு சதா சர்வ காலம் அவருடைய நாமங்களை மனசுக்குள்ள வந்து சொல்லிக்கக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவன் அடைய வேண்டும். இந்த நேச்சர் ஆஃப் த அபோர்ட் வந்து எப்பொழுதுமே பகவானுடைய திருநாடு நித்தியமானது, அழிவற்றது. அதுதான் அன்சேஞ்சபிள். எட்டர்னல்னா நித்தியம். அன்சேஞ்சபிள் மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது. அது மாற்றமடையாத தன்மையை கொண்டதுதான் அந்த வைகுண்டம் கோலோகம் என்பதெல்லாம். இம்பெரிஷபிள் என்றால் அழிவட்டது. ஃபுல் ஆஃப் பிளிஸ் இல்லையா, ஆனந்தத்தை கொண்டது. சிக்னிபிகன்ஸ் ஆஃப் மத் வியாபர்ஷாய், அதாவது மீன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆஃப் த லார்ட். அதாவது அவருடைய கருணையால் நாம் என்றைக்குமே ரட்சிக்கப்படுகின்றோம். ஹவு டஸ் திஸ் ப்ரொடெக்ஷன் கம்ஸ்? எவ்வாறு நமக்கு அந்த ப்ரொடெக்ஷன் அந்த நமக்கு அந்த செக்யூர் நமக்கு எப்படி கிடைக்கிறது, நம்ம சேஃப்டி நம்ம எப்படி நமக்கு வருகின்றது என்றால் நாம வந்து as a pure deity acts under the direction of the supreme lord or on his representative. அதாவது குரு என்பவர் யார்? the representative of God. இல்லையா? வழி நடத்துதல். இப்ப குரு இல்லைன்னாக்கா அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவானை வழி நடத்துவார், பரமாத்மாவே வந்து வழி நடத்துவார். குரு கிடைச்ச பிறகு அடியேனுக்கு அடியேன், தாசனுக்கு தாசன், சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட். இல்லையா? அதாவது நாம வந்து சர்வெண்ட். யாருக்கு சர்வெண்ட்? பகவானுடைய சர்வெண்ட்டுக்கு நாம சர்வெண்ட் ஆகணும். அப்பதான் நமக்கு வந்து அந்த வழி நடத்துதல். ஏனென்றால் உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர் யார் என்றால் அந்த குரு மட்டும்தான். அதுவும் ஒரு ஆத்தன்டிக் டிசிப்ளிக் சக்சஷன்ல வரணும். இல்லையா? அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆன்மீக குரு கிட்ட இருந்தா, அந்த குரு பரம்பரையிலிருந்து தான் நாம வந்து அந்த வழி நடத்துதலை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். சோ இந்த மாதிரி இந்த ப்ரொடெக்ஷனே நமக்கு அவங்க மூலமா தான் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். 57வது ஸ்லோகம். ஒரு நிமிஷம். 54, 55. இன்னைக்கு முடிக்கலன்னா நம்ம அடுத்த வாரம் கூட முடிச்சுக்கலாம். சேத்தசா சர்வ கர்மாணி மயி சந்நியாச மத் பரஹ புத்தியோகம் உபாஸ்ரிதய மஸ்சித்தா சததம் பாவக. அதாவது இன் ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஜஸ்ட் டிபெண்ட் அப்பான் மீ. இது அழகான ஒரு வரி. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா செயல்களிலுமே என்னை மட்டுமே நீ சார்ந்திரு அப்படின்னு சொல்றாரு பகவான். இல்லையா? நீ எதை செய்தாலுமே என்னை சார்ந்துதான் நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதுல நம்ம பக்குவமே அடைய முடியும். எதற்கு பகவான் நம்மள சார்ந்துருன்னு சொல்றாரு, என்னையே வணங்குன்னு சொல்றாரு, நான் தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு சொல்றாரு. இது எல்லாமே நம்ம கேட்டுட்டே வரோம். இல்லையா? அவரை சார்ந்திருப்பதால் அவருக்கு எந்த நன்மையும் கிடையாது, நமக்கு மட்டும்தான் நன்மை. அது நமக்கு அந்த பெனிஃபிட் வழங்கணும். ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள் தான் நாம எல்லாருமே. சோ தாய் தன் பிள்ளைகளை வந்து தன் வீடு வந்து சேரணும்னு தான் எந்த தாயுமே நினைப்பா. இல்லையா? அதே மாதிரிதான் நாம இந்த டெம்பரரியா இந்த மிருத்யுலோகத்திற்கு வந்திருக்கோம். இங்கிருந்து மீண்டும் நாம அவர் இருக்கக்கூடிய நித்தியஸ்தலமான அந்த வைகுண்டத்திற்கு வந்து சேரணும்ன்ற அவருடைய எதிர்பார்ப்பு. சோ எல்லா செயல்களுமே ஜஸ்ட் டிபெண்ட் அப்பான் மீ, என்னை சார்ந்து இருப்பாயாக. அண்ட் ஒர்க் ஆல்வேஸ் அண்டர் மை ப்ரொடெக்ஷன். எதையுமே என்னுடைய அதாவது ஷெல்டர்ல இருந்து நீ செய்ய வேண்டும். எந்த செயலா இருந்தாலுமே எஸ் இது பகவானுக்காக செய்யக்கூடியது. பகவானே இந்த பாதையை நீதான் எனக்கு காட்டணும். இதை நான் செய்யக்கூடியது நன்மையா தீமையான்றது எனக்கு தெரியாது. என்னால் இந்த செயலில் வந்து என்ன விளைவு வரும்ன்றது எனக்கு தெரியாது. என்னோட ஃபியூச்சரும் எனக்கு தெரியாது. நாளைக்கு இந்த வேலையில என்ன நடக்கும்ன்றது நம்ம யாராலும் ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. இல்லையா? பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். சோ அவருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அதனால அவர் மேல பாரத்தை போட்டு நம்முடைய கடமைகளை எல்லாம் நாம வந்து செய்து கொண்டே போகணும். எனிதிங் வித் த காட் கான்சியஸ்னஸ், பீயிங் த காட் சென்ட்ரிக்கா நம்ம செய்யும் பொழுது அது வந்து நன்மையான ஒரு பாதையில தான் எடுத்து போய் செல்லும். யாருக்கு நன்மை? செய்யக்கூடிய நபருக்கு நன்மையான பாதை. இல்லையா? சோ நாம செய்யக்கூடிய செயல் எல்லாருக்குமே நன்மையாக இருக்க வேண்டும். பாதகத்தை விளைவிக்க கூடாது. நமக்கு மட்டுமே நன்மையாக இருந்து அடுத்தவங்களுக்கு பாதகத்தை விளைவித்தால் அது பாவமாக மாறிவிடும்.
அதனால இன் சச் டிவோஷனல் சர்வீஸ் பி ஃபுல்லி கான்சியஸ் ஆஃப் மீ. ஸோ அவ்வாறு நீ தூய பக்தி சேவையில உன்னுடைய பௌதீக ஆன்மீக செயல்கள் நீ எல்லாம் செய்யும் பொழுது ஜஸ்ட் அதாவது என்னுடைய உணர்வு, அதாவது பகவானுடைய உணர்வை நம்மளால வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். அதாவது ஆத்ம ரூபத்தை காண முடியும். பகவானோட சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள அந்த பிரம்ம நிலையை வந்து நம்மளால வந்து சமாதி நிலையை வந்து உணர முடியும். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ கிருஷ்ண உணர்வில் நாம வந்து செயல்படும் பொழுது கண்டிப்பாக அதுல வந்து பக்குவம் என்பது இருக்கும். வி வில் நாட் ஆக்ட் விம்சிக்கலி, அதாவது நம்ம சடனா வந்து ரியாக்ட் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரியான செயல்கள் எதுவுமே நாம செய்ய மாட்டோம். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஆக்ட் இந்த சோபரா நம்ம வந்து செயல்பட வேண்டும். ஸோ இன் ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஜஸ்ட் டிபெண்ட் ஆன் மீ. அதாவது ஒரு பக்தனுடைய அதாவது மைண்ட் எப்படி இருக்கணும்னாக்கா, அனைத்து காரியங்களுமே பகவான் உடைய அனுகிரகத்தால் தான் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வு, நாம் வெறுமனே ஒரு கருவிதான் இங்க அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒர்க் ஆல்வேஸ் அண்டர் மை ப்ரொடெக்ஷன், எல்லாமே அவருடைய ஆளுமைக்கு அவருடைய நிழலில் தான் நம்ம வந்து அவருடைய ஷெல்டர்ல தான் நம்ம எல்லா செயல்களுமே செய்ய வேண்டும். இன் சச் டிவோஷனல் சர்வீஸ் பி ஃபுல்லி கான்சியஸ் ஆஃப் மீ. அவ்வாறு செயல்படும் போது கண்டிப்பாக நம்ம அந்த கடவுள் உணர்வுல வந்து கண்டிப்பாக நம்ம இருப்போம். இங்க பாத்தீங்கன்னாக்கா திரௌபதியுடைய துயில் உரியக்கூடிய அந்த பிக்சர் தான் இது இல்லையா. சோ அவள் எல்லாருடைய அவளால் வந்து எவ்வளவு ப்ரொடெக்ஷன் செய்ய முடியுமோ அவ எல்லாத்தையுமே முயற்சி செய்தாள். ஆனால் அங்கே யாருமே அந்த சபையில வந்து அவளுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணவே இல்லை. யாருமே அவளை வந்து காப்பாற்றவே இல்லை. கடவுள் ஒருத்தர் தான் காப்பாற்றுவார், அவருடைய அந்த நிழல்ல தான் நம்ம போக முடியும் தான் அவள் முழுமையாக தன்னை வந்து பகவானிடத்தில் வந்து சரணாகதி அடைந்தாள். அப்பொழுது அவர்களால் வந்து அவளை வந்து எதுவுமே செய்ய முடியாத நிலையை வந்து அடைந்தது. இது நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ வென் தேர் இஸ், நமக்கு ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு எப்பொழுதுமே நமக்கு வந்து ரட்சகனை வந்து யார் கொடுப்பாங்கன்னா பகவான் ஒருத்தர் தான். நமக்கும் பகவானுக்கு மட்டும்தான் கடைசி வரைக்குமே உறவு. ஸோ இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பந்தங்கள் எல்லாமே வந்து டெம்பரவரி. ஆனா இந்த பந்தங்களுக்கு நமக்குன்னு தலையாய கடமை உண்டு. அந்த கடமையை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுல இருந்து நாம் என்னைக்கும் நழுவக்கூடாது. எஸ், மத் சித்த சர்வ துர்காணி மத் பிரசாத தரிஷ்யாஷி அதச்சே வம் அகங்காரா நா ஸ்ரோயசி வினங்ஷி. அதாவது சோ இஃப் யார் ஒருவர் அந்த கிருஷ்ண உணர்வில் வந்து லயித்திருக்கிறார்களோ, அதாவது கடவுள் உணர்வில் வந்து முழுமையாக தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, யூ வில் பாஸ் ஆல் த அப்டக்கிள்ஸ் ஆஃப் த கண்டிஷனல் லைஃப். ரொம்ப அழகான வரி இல்லையா. இந்த பிரபஞ்சத்துல நாம பௌதீக உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எண்ணற்ற தடங்கல்கள் இல்லையா, தடை கற்களை தான் நம்ம பார்த்துட்டே வரும். அந்த தடை கற்களை எல்லாத்தையுமே வந்து சுலபமாக கடக்கக்கூடிய, அதாவது கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த உயிர் வாழி அந்த தடை கற்களை எல்லாத்தையுமே சுலபமாக கடக்கக்கூடிய பக்குவத்தை அவன் வந்து அடையிறது யாருடைய அருளால்? பகவானுடைய கருணையால். However, if you do not work in such consciousness, you will act through false ego, not hearing me, you will be lost. இது யாருக்கு? அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்லல, பகவான் நமக்கும் சேர்த்துதான். அதாவது 18 அத்தியாயங்கள் வந்து முழுமையாக அர்ஜுனருக்கு வந்து உபதேசங்கள் தான் செய்தார். சோ இவ்வளையும் கேட்ட நீ மீண்டும் வந்து சந்நியாசம் பண்றேன், இந்த போரை வந்து நான் துறக்கின்றேன் என்று நினைச்சுட்டு நீ போனேன்னாக்கா, அகங்காரத்தோடு நீ வந்து நான் சொல்வதை கேட்காமல் நீ போனால் நீ அழிவடைவாய், அழிந்து விடுவாய் என்றுதான் பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்கின்றார். அதாவது எதையுமே நாம வந்து கடவுள் உணர்வோடு தான் நாம செயல்படுத்த வேண்டும். ஸோ இஃப் யூ பிகம் கான்சியஸ் இல்லையா, ஸோ யூ மஸ்ட் பாஸ் த்ரூ ஆல், எல்லா தடைக்கற்களையுமே வந்து கடந்து விடலாம். பகவானுடைய அருள் இருந்தா கண்டிப்பா நம்ம அந்த தடைக்கற்களை ஈஸியா கடந்து போக முடியும். கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் ஆங்ஸைட்டிஸ் இல்லையா. நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய பேருக்கு பயம் இருக்கும், ஆங்ஸைட்டி, ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாத அந்த மன வலிமை இருக்காது. அந்த மாதிரியான நிலையில் இருப்பவர்கள் எதையுமே அந்த பரம்பொருள் மேல பாரத்தை போட்டு அந்த சூழ்நிலை எதிர்கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே தூரமாக, ஸ்ட்ரெஸ் எல்லாமே நம்ம தூரமா விளக்கலாம். பக்தியில போனா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் நம்ம போய் அதுக்காக நம்ம பெருசா எக்ஸசைஸ் செய்யறது, அதாவது அந்த இதுல போய் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது எல்லாமே ரிலாக்ஸேஷன் வந்து கொஞ்ச நேரம் தான். ஆனா பக்தி சேவையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மன உறுதி, வைஷ்ணவ வைராக்கியத்தை அவனால் வந்து வளர்த்து கொள்ள முடியும். சோ அப்படிப்பட்ட மனிதன் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து விடுதலை அடைந்த தன்மையை வந்து ஏற்கின்றான். பிகாஸ் எவ்ரிதிங் இஸ் ப்ராம்ப்டட் பை கிருஷ்ணா இல்லையா. எல்லாமே அந்த எல்லாம் வல்ல இறைவனால் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அது கன்ஃபார்ம்டு பை த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதை நமக்கு உத்தரவாதம் யாரு சொல்றாங்க? அது உறுதிப்படுத்துறது யார்? ஒரு குருவால் தான். அதர்வைஸ் கண்டிஷனல் சோல் இஸ் ஆல்வேஸ் அண்டர் த ஸ்ட்ரிக்ட் மெட்டீரியல் லாஸ் தான் இல்லையா. சோ ஒரு குரு அனுகிரகமோ இல்லை பகவானுடைய அனுகிரகமோ இல்லாதவர்கள் எப்பொழுதுமே
கட்டுண்ட நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். 59th ஸ்லோகம். யத் அஹங்காரான் அஸ்ரிதயஹ நா யோச்சதி இதி மனஷ்யஹ மித்யைஷ விவஸ்யாஸ்யதே பிரகிருதிஸ்வம் நியோக்ஷதி. அதாவது அகங்காரம், அதாவது ஃபால்ஸ் ஈகோ, அஸ்ரித்தயா டேக்கிங் ஷெல்டர், நான் யோசசி ஐ ஷல் நாட் ஃபைட். அதாவது இது அர்ஜுனருக்கு சொல்றது. அதாவது அவர் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்தாக்கா சொல்றத சொல்றார். மித்யா ஏஷக, அதாவது திஸ் ஆல் ஃபால்ஸ். விவசாயக, அதாவது டிட்டர்மினேஷன். விவசாயாத்மிக புத்திஹீர், அதாவது டிட்டர்மைண்டா இருக்கிறது இல்லையா. விவசாயாத்மிக புத்தி என்னக்க ஸ்திரமான புத்தியோடு இருக்கிறது. பிரகிருதிர், இந்த பௌதிக இயற்கை. துவம் யூ, அதாவது நியோக்ஷதி, அதாவது வில் எங்கேஜ். அதாவது இஃப் யூ டு நாட் ஆக்ட் அக்கார்டிங் டு மை டைரக்ஷன், நான் சொல்வதை கேட்காமல், அதாவது நான் இவ்வளவு உனக்கு வழி சொல்லியிருக்கேன், இந்த வழியெல்லாம் நீ கேட்காம நீ அதாவது செயல்படாமல் போனால், போர் புரியாமல் போனால், then you will be falsely directed. அதாவது தவறான வழிக்கு நீ இட்டு செல்லப்படுவாய். எப்படி இருந்தாலும் நீ போர் வீரன் என்ற அந்த தகுதியை நீ இழக்க முடியாது. போர் புரிந்துதான் ஆக வேண்டும். ஆனால் பகவான் சொன்ன அந்த பாதையில், அதாவது எதையுமே பற்றற்று நிலையில் நீ இருந்து செய்யணும். எதிர்பார்ப்புமின்றி நீ இந்த போரை நீ எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக அந்த பாவ விலைகளிலிருந்து விலக்கிறதுக்கு நானே உனக்கு, அவர்தான் அந்த பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல வரும், பாவ விலைகளிலிருந்து நான் உன்னை விடுவிக்கின்றேன், பயப்படாதே என்று சொல்வார். சோ பை யுவர் நேச்சர், அவருடைய இயற்கையால் ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய இயற்கைக்கேற்றவாறு செயல்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள் இல்லையா. சோ அந்த எதையுமே நம்மளால மாற்றி அமைக்க முடியாது, நம்ம நிறுத்தவே முடியாது. அந்த செயல்பாடை நம்ம செய்துதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ யூ வில் பி எங்கேஜ்ட் இன் த வார்ஃபேர். உன்னுடைய இயற்கைக்கேற்றவாறு நீ போரில் செயல்படுத்தத்தான் படுவாய். சோ அவனுக்கு சூழ்நிலை அவ்வாறு. சன்னியாசத்துக்கு போனாலும் அங்கேயும் போர்ல என்ன ஆச்சுன்னு தான் மனசு இருக்கும் இல்லையா. அதனால எழுந்து மீண்டும் போர் புரிய வேண்டிய கட்டாயத்துக்கு தான் அர்ஜுனன் தள்ளப்படுவான். அதனால நான் சொன்ன இந்த உபதேசத்தை ஏற்று நீ செயல்படு அப்படிங்கறதுதான் பகவான் இங்க எடுத்துரைக்கின்றார். ஸ்வபாவஜேன கௌந்தேய நித்பத்தா ஸ்வேன கர்மனஹ கர்த்தும் நேஷசி யஹ் மோஹாத் கர்ஹ்யசி அவசோபிதத். அதாவது ஸ்வபாவஜேனா, அதாவது நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம இயற்கைக்கேற்ற சுபாவத்துக்கு ஏற்றவாறு நம்ம ஒரு செயலில் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். நம்மளால சும்மா இருக்கும் ஒரு நிமிஷம் கூட ஒரு ஆத்மா சைலண்டா இருக்காது. அதாவது மனசாவது செயல்பட்டு கொண்டிருக்கும். இப்ப நீங்க எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க, யூ ஆர் கீப்பிங் குவைட் அப்படின்னு நான் நினைக்க முடியாது. உங்க மனசு செயல்பட்டு கொண்டே இருக்கும், புத்தியும் செயல்பட்டு கொண்டிருக்கும். காதுல கேட்கீங்க, அதை மனசுல எடுத்துட்டு போய் விடுறீங்க இல்லையா. சோ அதை கேட்பவர்களும் உண்டு, கேட்காமல் ஏதோ ஒரு சடன் தாட் ப்ராசஸ்ல டீவியேஷன் ஆறவங்களும் உண்டு இல்லையா. எப்பொழுதுமே இயங்கி கொண்டிருப்பவர்கள் தான். ஒரு க்ஷணம் கூட நம்மளால சைலண்டா இருக்க முடியாது. So if you are declining according and not acting to the under illusion, மாயையால் நான் சொல்வதை கேட்காமல் நீ இதை நான் நீ டிக்ளைன் நிராகரித்து விட்டால் you will be compelled to work இல்லையா. அதே செயலில் நீ செயல்படுத்தப்படுவாய். நீ ஃபோர்ஸா நீ அந்த செயலில் போர் புரிய வேண்டும் என்ற செயலில் நீ ஈடுபடுத்தப்படுவாய் அப்படிங்கறத மீண்டும் உன்னுடைய இயற்கைக்கேற்றவாறு. அதனால யூ வில் ஆக்ட் ஆல் த சேம். நீ அதே நிலையில் செயல்பட வேண்டியதுதான். அதனால நீ பக்குவமான நிலையில் நான் சொன்ன உபதேசத்தை கேட்டு நீ போர் புரி. அதனால நீ அந்த போரை தவிர்க்கிறேன்னு நினைச்சிட்டு நீ போனாலும் இறுதியில நீ போர் புரிய வேண்டிய கட்டாயத்திற்கு நீ ஆட்கொள்ளப்படுவாய் என்பதை மீண்டும் பகவான் அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கிறார். ஈஸ்வர சர்வபூதானாம் இத்ரேஷ அர்ஜுன திஷ்டதி பிரம்மாண்ய சர்வபூதானி யந்திராத்ரூடானி மாயைய. அதாவது the supreme God is situated in every heaven's heart இல்லையா. எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பகவான் இருக்கின்றார். So and is directing the wanderings of all living entities. நமக்கு எல்லாருக்குமே நம்ம இங்கேயே இருந்துட்டு உட்காந்து யுஏக்கு வரைக்கும் போயிட்டு வந்துரும் நம்ம மனசுல இல்லையா. ஆஸ்ட்ரல் டிராவல் மாதிரி இல்லையா. நம்ம மனசு எங்கெங்கயோ அலைப்பாஞ்சுட்டே இருக்கும் இல்லையா. அலை பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனசுல பரமாத்மா உட்கார்ந்துட்டு இருக்கார். எல்லாத்தையும் எவ்வாறு நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் செவ்வனே செய்கின்றோம், நம்ம எந்த குணத்துல இருக்கோம், சத்வத்துல இருக்கோமா இல்ல ரஜோல இருக்கோமா, ரஜோக்கு தகுந்த செயல்பாடுகள் இருக்கும்போது நம்ம எதெல்லாம் குறையோட செய்து கொண்டிருக்கின்றோம், எதெல்லாம் பாவ விளைவுகளாக பண்ணிட்டு இருக்கோம், எல்லாத்தையுமே பகவான் நோட் பண்ணிட்டே வரார் இல்லையா. who are seated as on a machine made of the material energy இல்லையா. இந்த எந்திரம்
இந்த பௌதீக எந்திரத்துல வந்து யார் உட்கார்ந்து இருக்கிறது? இந்த உயிர்வாழி. அந்த உயிர்வாழி எந்த இடத்துக்கெல்லாம் சஞ்சாரம் செய்துட்டு வருகின்றான்? எத்தனையோ மைல்கள் கப்பா இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு கூட நம்ம போயிட்டு வந்துடும். இங்க இருந்துட்டே உட்காந்துட்டு நம்ம வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்டை பத்தி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய ஃபேமிலி பத்தி நினைக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு தாய் தந்தை வந்து தன்னுடைய பிள்ளை வந்து யூஎஸ்ல உட்கார்ந்து இருக்கான்னாக்கா அவனை பற்றியான நினைவுகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லா இடங்களிலுமே நம்மளுடைய மனநிலை வந்து சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கும். அவது எந்த உடல்ல, இந்த பௌதீக உடல்ல வந்து உட்கார்ந்து கொண்டு. சோ பகவான் அந்த உயிர்வாழியினுடைய அந்த உயிர்ல தான், உயிர் நாடியில இருக்கக்கூடியவர் அவர்தான் இல்லையா? நம்ம இயக்கி கொண்டிருப்பவரே அவர்தான். அடுத்து தம் ஏவ சரணம் கச்சா சர்வபாவேன பாரதः தத் பிரசாதாத் பரம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஷ்யசி சாஸ்வதம். அதாவது இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சரணம் கச்சா, சரண்டர். அதாவது சர்வபாவேனா, இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ். அதாவது பாரதா அப்படின்னாக்கா இங்க அர்ஜுனரை வந்து குறிக்கின்றது. தத் பிரசாதாத், பை ஹிஸ் கிரேஸ், எல்லாம் வல்ல இறைவன். பரம், பராம் அப்படின்னா டிரான்ஸ்டென்டல், ஆழ்நிலையில். சாந்திம், நிம்மதி. சாதனம், அபோர்ட், அதாவது அந்த ஸ்தலம். பிராப்ஷசி, யூ வில் கெட் எட்டர்னல். அதாவது இவ்வாறு, அதாவது பகவான் சொன்னபடி அவர் செய்தால் கண்டிப்பாக அந்த நித்தியமான லோகத்திற்கு செல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை அடைய பெறுவார்கள். சரண்டர் அன்டு மீ அட்டர்லி, என்னை மட்டுமே நீ வந்து சரணாகதி அடையணும் இல்லையா? முழுமையாக அவரிடத்தில் வந்து சரணாகதி. பை ஹிஸ் கிரேஸ், அதாவது அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் வந்து யூ வில் அட்டைன் த டிரான்ஸ்டென்டல் பீஸ் இல்லையா? அதாவது தெய்வாம்சம் பொருந்திய அந்த நிம்மதி என்பது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. அது எப்பவுமே டெம்பரரி. ஆழ்நிலையான நிம்மதி என்பது எப்பொழுதுமே நித்தியமாக நம்மளோட இருக்கக்கூடியது. அது எப்ப கிடைக்கும்? நாம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துல இருந்தால் நமக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அண்ட் அதன் பிறகு நாம இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது பகவானுடைய அந்த திருநாட்டை சென்று சேருகின்றோம். அதுதான் நாம இங்க பார்க்கின்றோம் இந்த ஸ்லோகத்துல. சோ இதி தே ஞானம் ஆக்யாதம் குய்யாத் குய்யதரம் மாயஹ விம்ஸ்ரயாத் ஆசேனா யதா சேஷாசி தத்ர குரு. அதாவது இதுவரைக்குமே நான் உனக்கு ரகசியங்களிலே மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் எடுத்துரைத்திருக்கின்றேன். டெலிபரேட் ஆன் திஸ் ஃபுல்லி அண்ட் தென் டு வாட் யூ வாண்ட் டு டு. நீ எதை, இதெல்லாம் நீ கேட்டு உன் மனசு என்ன சொல்றது இல்லையா? எதை செய்ய விரும்பணுமோ நீ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டார். ஆப்ஷன் இவ்வளவும் சொன்ன பிறகு கூட பகவான், நீ நான் சொன்னபடி கேட்காம போனா மீண்டும் பாவ விளைவுகள் வரும்பொழுது நீ வந்து அதே கண்டிஷனல் சொல்லதான் நீ போக போற. அப்படி எல்லாத்தையுமே அவர் எடுத்துரைத்தார். எது செய்யத்தக்கது, எது செய்யத்தகாதது எல்லாத்தையுமே சொல்லிட்டார். அதனால இப்ப நீ செய்ய விரும்புவதை செய்யின்னு சொல்லிட்டார். அதுக்கான ஃப்ரீடமும் கொடுத்துட்டார். ஏன்னா கர்மத்தை வந்து எவ்வாறு செய்யணும்ன்ற அந்த ஃப்ரீவில் வந்து ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே பகவான் கொடுத்திருக்கார். அதனால்தான் நாம வந்து கர்மங்களை வந்து சில பேர் நல்வழியிலும் சில பேர் வந்து தவறான வழியிலும் செய்து நம்ம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். அந்த சுதந்திரத்தால தான், அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ்னால தான் நம்ம இவ்வளவு சங்கடத்தை அனுபவிக்கின்றோம். சர்வ குய்யாதமம் குய்யக சுணுமே பரமம் வச்சக இதோஷ்மி மே திருதம் இதி ததோ வாக்ஷ்யாமி ஹே ஹிதம். அதாவது சர்வ குய்யதமம், அதாவது சர்வா என்றால் அனைத்தும். குய்யா குய்யதரம் குய்யதமம், இது மூன்றுமே நம்ம படிச்சிருக்கோம். குய்யா என்றால் ரகசியம், குய்யதரம் என்பது மிக ரகசியம், அதுக்கடுத்து குய்யதமம் என்று மிக மிக ரகசியம். சோ குய்யம் என்பது ஆத்மா மற்றும் உடல் சம்பந்தப்பட்டதை பற்றி சொல்வது, சாங்கிய யோகத்தை பற்றி சொல்வதுதான் குய்யம். அதுக்கப்புறம் நாம் எல்லாருமே பகவானிடத்தில் தோன்றிய பின்ன பகுதிகள் என்று எடுத்துரைப்பதுதான் வந்து குய்யதரம். சோ பகவானுக்கு எவ்வாறு நாம சேவகம் செய்ய முடியும், we are all eternal servants of the God அப்படிங்கறதை பத்தி தெரிந்து கொள்வதுதான் வந்து குய்யதமம். பூயக, அகெயின் சுணு, கேட்பாயாக. அதாவது பரமம், அதாவது உயர்ந்த ஆளுமை பரமம் என்பது. வாச்சக, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவானிடத்திலிருந்து வந்து. இத அசி, யூ ஆர் மை டியர் இல்லையா? திருத்தம், வெரி. therefore வாக்ஷ்யாமி, ஐ எம் ஸ்பீக்கிங் ஃபார் யூ பெனிஃபிட். அதாவது இவ்வளவு தூரம் உனக்கு நான் சொல்றது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக தான் அப்படிங்கறது வந்து பகவான் மீண்டும் எடுத்துரைக்கின்றார். ஏனென்றால் நீ என்னுடைய நண்பனும் பக்தன் அல்லவா? அதனாலதான் உனக்கு இந்த மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் எடுத்துரைக்கின்றேன் உன்னுடைய நன்மைக்காக அப்படிங்கறத வந்து பகவான் இங்க சொல்கின்றார். நெக்ஸ்ட், மன்மனா பவ மத் பக்தோ மம் யாஜி மாம் நமஸ்குரு மத் ஏவஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோஸ்மி பிரியோ அஸ்மிஹே. அதாவது மன்மனா, அதாவது ஜஸ்ட் எப்பொழுதுமே பகவானை நினைவில், ஜஸ்ட் ஆல்வேஸ் திங்கிங் ஆஃப் மீ. சதா சர்வகாலமும் பகவானை நம்ம நினைத்து கொண்டு அவருக்கு தூய பக்தனாகி அவரை வணங்கி நாம நம்மளுடைய மரியாதைகளை எல்லாம் அவருக்கு செலுத்தும் பொழுது
அவர்கள் இறுதியில் வந்து நம்ம வந்து பகவானை போய் சேர்வார்கள் என்பதை வந்து பகவானே எங்க உத்தரவாதம் கொடுக்கிறார். வித்தவுட் ஃபெயில் தே வில் ரீச் மீன்னு சொல்லிட்டார். அதாவது எந்த ஒரு மாற்றம் இல்லாம அவர்கள் வந்து பகவானிடத்தில் போய் சேர்வார்கள். அவர்கள் நிலை எதுவுமே வந்து மாற்றம் அடையாது. அந்த தூய பக்தி சேவையில் அவர்கள் ஆழ்ந்திருந்து அந்த தூய தன்மை அடைந்த அவர்கள் அப்படிப்பட்ட ஆத்மா பகவானின் திருநாட்டை போய் சேர்க்கின்றது. ஐ ப்ராமிஸ் யூ, உனக்கு நான் இதை நான் வந்து வாக்கு அளிக்கின்றேன். ஆஸ் யூ ஆர் மை டியர் ஃப்ரெண்ட், ஏனென்றால் நீ என்னுடைய நண்பனும் பக்தனும் ஆவாய். அதனால வந்து உனக்கு இந்த உத்தரவாதத்தை நான் வழங்குகின்றேன் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கின்றார். 66வது ஸ்லோகம், அழகான ஸ்லோகம் இல்லையா? சர்வதர்மாம் பரித்யக்ஞா மாம் ஏகம் சரணம் பிரஜா அகம் த்வம் சர்வ பாப்யேப்யோ மோக்ஷஷ்யாமி மா சூஷய. அதாவது சர்வ தர்மம், அனைத்து தர்மங்கள், இது வரைக்கும் நம்ம அந்த 18 அத்தியாயத்துல வந்து ஞானத்தின் மீதும் அதே மாதிரி கர்மத்தின் மீதும் பக்தியின் மீதும் அதுக்கு வர்ணாசிரம தர்மத்தின் மீதும் எத்தனையோ தர்மங்களை பற்றி படிச்சிட்டோம் இல்லையா? அனைத்து தர்மங்களையும் வந்து நீ வந்து அதை வந்து அதாவது எல்லாத்தையுமே தியாகம் செய், சரண்டர் பண்ணு. அதாவது என்னுடைய பாதங்களில் நீ சமர்ப்பணம் செய் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து எல்லா விதமான ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிஸ் அனைத்து இதுதான் ஃபாலோ பண்ணணும், இதுதான் ஃபாலோ பண்ணணும் நம்ம செய்யறோம் இல்லையா? நிஷ்காம கர்மயோகம், அதுக்கப்புறம் சகாம கர்மயோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம், பக்தி யோகம், இத்தனையுமே வந்து சொல்றோம். ஆனா இது எல்லாத்தையுமே நீ வந்து விடுத்து என்னுடைய பாதங்களில் மட்டும் நீ சமர்ப்பணம் செய். சோ பகவானுடைய பாதங்களில் நாம் சமர்ப்பணம் செய்யும் பொழுது என்ன ஆகும்? நம்முடைய கடமைகள் அனைத்துமே வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து அடைவோம். அனைத்து தர்மங்களையுமே நீ வந்து எனக்கு, அதாவது அதை எல்லாத்தையுமே துறந்து எனக்கு வந்து நீ சரணாகதி அடைன்னு சொல்லிட்டார் பகவான் இங்க. abandon all varieties of religious இல்லையா? and surrender, just surrender unto me. I shall deliver you from all sinful reactions சொல்லிட்டார். உன்னை எல்லா பாவ விலையிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதேன்னு சொல்லிட்டார் பகவான். அப்படின்னா நம்ம இது வரைக்குமே என்னென்ன படிச்சோம்? அந்த அதாவது 3 நிலைகளை படிச்சிருக்கோம். அதாவது அப்சல்யூட் பிரம்மன் நிலை, பரமாத்மா நிலை, பகவான் நிலை, இது எல்லாத்தையும் படிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம சோசியல் லைஃப், அதுக்கப்புறம் ஞானத்தையும் நியாயத்தையும் பற்றி தெரிஞ்சு கொண்டோம். மனசு, உடல், இது எல்லாத்தையுமே வந்து எவ்வாறு கட்டுப்படுத்துவது, தியான பயிற்சிகள் செய்வது, வர்ணாசிரம தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்வது, இத்தனையுமே நம்ம தெரிஞ்சிடணும் இல்லையா? இத்தனை ஞானத்தையுமே தெரிஞ்சிட்டோம். ஆனா பக்குவத்தை அடையணும்னா பகவானின் பாதங்களை நாம வந்து சரணாகதி அடைய வேண்டும். அவ்வாறு சரணாகதி அடையும் பொழுது பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்துதலை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம எந்த பாவத்திலுமே நாம வந்து பங்கு ஏற்க மாட்டோம். அப்போ நம்ம இதுவரைக்கும் செய்த பாவத்துக்கு விமோசனத்தையும் பகவான் கொடுப்பார். அதே மாதிரி இனிமே பாவம் செய்யாதிருக்கக்கூடிய நிலையையும் நமக்கு வந்து வழங்குவார். அப்போ இருமைகள் எல்லாம் நம்ம வந்து களையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவானுடைய திருநாட்டை சென்று சேர்வதற்கான மார்க்கத்தையும் நாம வந்து பெறுகின்றோம். சோ இது நம்ம கண்டிப்பா எவ்வாறு சமர்ப்பணம் செய்யறது, அழகான விளக்கம் இது. ஹரிபக்தி விலாஸ் வந்து யாரு எழுதுனதுன்னா பக்தி சித்தாந்த இவரு சனாதன கோஸ்வாமி அவர்கள் எழுதியதுதான் ஹரிபக்தி விலாசம். அதுல வந்து அனுகூலேஷ சங்கல்ப, அதாவது இந்த மேல சொன்ன அந்த சர்வதர்மாம் பரித்யஜ்ஞத்துக்கு ஈக்குவலாண்டான ஸ்லோகம் இது. ஆக்சுவலி ஹரிபக்தி விலாசல வந்து சொல்லப்பட்டிருப்பது அனுகூலேஷ சங்கல்பம். சங்கல்பம் என்றால் நம்ம வந்து அதை மட்டும்தான் செய்யறதுன்னு அர்த்தம். சங்கல்பம்னாலே நம்ம அது மட்டும்தான் செய்யறோம்னு அர்த்தம். அனுகூல்யம், அதாவது அனுகூலியமா இருக்கிறது, ஒன்லி ஃபேவரபிள் மட்டும்தான் நம்ம வந்து செய்யறது. யாருக்கு ஃபேவரபிள்? பகவானுக்கு ஃபேவரபிளா இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி பிரதிகூலேஷ வர்ஜினம், அதாவது ரிஜெக்டிங் எவ்ரிதிங் விச் இஸ் அன்ஃபேவரபிள். அதாவது நம்ம வந்து தேவையற்ற பகவானுக்கு சம்பந்தப்படாத, அதாவது கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை, இது எல்லாமே வந்து கண்டிப்பா நாம தவிர்க்கணும் இல்லையா? சோ தூய பக்தி செய்வதற்கு நாம வந்து எல்லாத்தையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம், இது எல்லாமே வந்து பகவானுடைய டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே நாம வந்து வளர்த்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது. அதே மாதிரி அசுர குணங்கள் எல்லாத்தையுமே நாம வந்து ரிஜெக்ட் பண்றது. இது எக்ஸாம்பிளா உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி ரக்ஷிஷ்யாதி விவஸ்வோ, அதாவது நம்மளை ரட்சிப்பவர் யார்? அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஒருவர்தான் இருக்கார். கிருஷ்ணா இஸ் தி ஒன்லி பர்சன் who will be saving us அப்படிங்கிற அந்த திடமான மனசுல வந்து, அதாவது வில் ஹேவிங் தட் கான்பிடன்ஸ் இல்லையா? சோ நமக்கு இருக்கக்கூடிய கோபித்வே வர்ணானாம் ததா, அவரை தவிர யாருமே நம்மள வந்து ரட்சிக்க முடியாது என்று நினைக்கக்கூடிய அந்த மனசுல ஃபர்ம் கன்விக்ஷன் இல்லையா? அந்த மனசுல ஆழமா நம்ம வந்து திடமான உறுதி வச்சிருக்கோம் இல்லையா? அந்த தன்மை. ஆத்ம நிபேக்ஷ கார்பண்ய, ஆத்ம நிபேக்ஷா மீன்ஸ் செல்ஃப் சரண்டர்.
மனசால வந்து நம்ம வந்து பகவானுக்கு சமர்ப்பணத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல். கார்பண்யேன்னாக்கா ஹியூமிலிட்டின்னு பேர். ஆக்சுவலி ஹியூமிலிட்டி மீன்ஸ் சகிப்பு. அதாவது நமக்கு அன்பேவரபிள் சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் அதை சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். அதை வந்து நம்ம வந்து அவமானமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிராமணர் அந்த காலத்துல வந்து சங்கராச்சாரியாரே எடுத்துக்கோங்க. பிக்ஷம், அதாவது நம்ம வந்து பிக்ஷாம் தேஹிம் அவங்க செய்யணும் இல்லையா? தட் இஸ் த ஒன் எக்ஸாம்பிள் ஃபார் ஏ பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் ஃபார் ஏ ஹியூமிலிட்டி. ஒரு ஞானி ரிஷி யாரா இருந்தாலுமே வந்து, அதாவது கிரகஸ்தனிடத்தில் சென்று வந்து அந்த பிக்ஷாந்தேகியை செய்வாங்க. எதற்கு கிரகஸ்தனுக்கு செல்கின்றார்கள் என்றால், காலையில நம்ம அந்த கிரகஸ்தனுக்கு செல்லும் பொழுது அவன் காலையில் எழுந்து அந்த அந்த தானத்தை வழங்க வேண்டியது அவனுடைய கடமை இல்லையா? தானம், யக்ஞம் மற்றும் தவம், இதை மூன்றத்தையுமே கிரகஸ்தன் துறக்கவே கூடாது. இது மூன்றுமே அவன் செய்யணும். ஏனென்றால் அவனுடைய இருமைகளை எல்லாம் வந்து தூய்மைப்படுத்துவது அதுதான். சோ ஒரு ஒரு ரிஷி, ஒரு முனி வந்து நம்ம வீட்டு வாயில்ல வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து தட்சணை வழங்க வேண்டியது அவனுடைய கடமை. சோ அவ்வாறு செய்யும் பொழுது காலையில அந்த அந்த கிரகஸ்தன் வந்து அவனுடைய வேலைகள் எல்லாம் செவ்வனே செய்கின்றான கிரகஸ்தனாக இல்லையா? எழுந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்கிறானா அப்படிங்கிறதுக்கான அவங்களை எழுப்புறதுக்காக, ஆன்மீகத்துல அவங்களை தட்டி எழுப்புறதுக்காக தான் வந்து அந்த காலத்து ரிஷி முனிகள் எல்லாமே இந்த இந்த பிக்ஷாந்தேகி அந்த இது வந்து செய்தார்கள் இல்லையா? சோ அதுதான் ஹியூமிலிட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள். சத்விதா சரணாகதி, இதுதான் இந்த 6 நிலைகள் தான் வந்து சரணாகதிக்கான அறிகுறிகள் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். சோ இவ்வாறு யார் ஒருத்தர் இருக்காங்களோ இதுதான் சரணாகதியினுடைய வழிமுறை. சோ பகவானுக்கு எதெல்லாம் ஏற்புடையதோ அது மட்டும்தான் நாம் ஏற்றுக்கொள்ளணும். அவருக்கு எதெல்லாம் ஏற்புடையது அல்லவோ அதையெல்லாம் நாம் நிராகரிக்க வேண்டும். அதே மாதிரி அவர் ஒருத்தர் தான், அவர் வந்து நம்மளை ரட்சிப்பார் என்ற திடமான மன உறுதி இருக்கணும். அவரை தவிர வேற யாருமே ரட்சிக்க மாட்டார்கள் நம்மள என்ற அந்த திடமான உறுதியும் நமக்கு இருக்க வேண்டும். அடுத்து நம்ம வந்து அந்த ஹியூமிலிட்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சகிப்பு தன்மையை வந்து நம்ம வளர்த்து கொள்ளணும். அது நம்மளை முழுமையாக நம்ம பகவானிடத்தில் சமர்ப்பிக்கணும். இந்த 6 நிலைகள் தான் சரணாகதியினுடைய நிலைகள். இந்த ஸ்லோகத்தை நீங்க நல்லா வாசிக்கணும். இதம் தே நதா பாக்ஷ்யரா நபாக்தயாக கதாச்சன நா சக்ஷுஷ்ருவே வாச்யாம் நச்சாமாம் யோ அபயசுயதே. அதாவது இந்த ரகசிய ஞானம் யாருக்கெல்லாம் எடுத்துரைக்க கூடாது அப்படிங்கறத பத்தி அழகான ஒரு ஸ்லோகம் இது. சோ யாருக்கெல்லாம் இந்த பகவத்கீதை வந்து நாம் எடுத்துரைக்க கூடாது? பகவான் இதுவரைக்குமே ரகசிய ஞானமாக அர்ஜுனருக்கு எடுத்துரைத்தார் இல்லையா? திஸ் கான்பிடென்ஷியல் நாலேஜ் நெவர் ஷுட் பி. யாருக்குன்னாக்கா தவங்கள், யாரெல்லாம் வந்து தவங்கள் மேற்கொள்ளலாம். தவங்கள் என்ன? உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். தூய்மையை பற்றி விளக்குறது இல்லையா? இந்த தூய்மை இருக்கணும். இந்த வாக்குலயும் தூய்மை இருக்கணும், உடலிலையும் தூய்மை இருக்கணும், உள்ளத்திலையும் தூய்மை இருக்கணும். இப்படிப்பட்ட தூய்மையுடையவர்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்க வேண்டும். தூய்மையற்றவர்களை வந்து நாம வந்து கண்டிப்பா அப்படிப்பட்ட தவங்களை மேற்கொள்ளாதவர்களுக்கு இந்த ரகசிய ஞானத்தை விளக்கக்கூடாது. டிவோட்டட், அதாவது பக்தி செய்யாதவர்கள், engaged in those who are not engaged in devotional, பக்தி அற்றவர்கள். டிவோட்டட்னா they are not devoted அர்த்தம். அதாவது they are not, இங்க நாட் வந்து எல்லாத்துக்குமே காமன். நாட் டிவோட்டட், நாட் என்கேஜ்ட் இன், அந்த மாதிரி அது. அதாவது தவங்களில் ஈடுபடாதவர்கள், அப்புறம் வந்து பக்தி கொள்ளாதவர்கள், பக்தி செயலில் வந்து ஈடுபடாதவர்கள், நாத்திகத்தன்மை வாய்ந்தவர்கள். அதாவது யார் பகவானை பார்த்து பொறாமைப்படுவார்கள்னாக்கா நாத்திகர்கள் தான். ஏன்னா பகவானை விட நாம வந்து வல்லமை பருந்தியவர்கள், அவருடைய ஆற்றல் நம்மளும் எல்லாம் ஒண்ணுதான் நினைக்கக்கூடியவர்கள் இல்லையா? அவருக்கு மேல நான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் யாரு? அகங்காரத்தோடு இருக்கக்கூடிய அந்த நாத்திகவாதிகள். இந்த 4 பேருக்குமே இந்த ரகசிய ஞானத்தை வந்து எடுத்து உரைக்க கூடாது அப்படின்றது வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாயுதம் பரமம் குய்யம் மத் பக்தசே அபி தாஷ்யதி பக்திமயி பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யதி அசம்சயஹ. அதாவது ஃபார் ஒன் ஹூ எக்ஸ்பிளைன்ஸ் தி சுப்ரீம் சீக்ரெட், யார் ஒருவர் இந்த ரகசிய ஞானத்தை வந்து பக்தர்களுக்கு எடுத்துரைக்கிறார்களோ அவர்களுக்கு தூய பக்தி சேவை என்பது உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. அண்ட் அட் த எண்ட் தே வில் கம் பேக் டு மீ. அப்படிப்பட்டவர்கள் பகவான் என்னிடத்தில் வந்து சேர்கிறார்கள். சோ இந்த பகவத்கீதை எடுத்து சொல்லக்கூடிய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாரும் கூட 2nd லெவல் முடிச்சு 3rd லெவல் முடிச்சு அடுத்து வந்து 5th பக்தி சாஸ்திரி பண்ணி நீங்களும் ஒரு அதாவது இஸ்கான்ல வந்து ஒரு டீச்சரா ஆகணும் அப்படிங்கிற ஒரு அந்த
உறுதி என்பது உங்களுக்கு எல்லார்கிட்டயுமே இருக்கணும். ஏன்னா இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பகவான் உங்க எல்லாருக்குமே வழங்கி இருக்கிறார். சோ நீங்க எல்லாரும் கேட்டுன்னு இருக்கீங்க. நாளைக்கு நீங்க வந்து எடுத்துரைத்து கேட்கக்கூடிய அந்த நிலைக்கு நீங்க வந்து செல்லணும். உங்களுடைய நிலையை நீங்க வந்து ஏற்றத்துல எடுத்துட்டு போகணும். சோ இவ்வாறு இந்த ப்ரீச்சிங் செய்யறவங்களும் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பிரபுபாதர் நம்ம எடுத்துக்கோம் இல்லையா, இந்த உலகத்திலேயே அதிகமா அவர் செய்த சேவையை நம்மளால வந்து சொல்லவே முடியாது இல்லையா. 108 கோயில்கள், 80 புஸ்தகங்களை எழுதியிருக்கார். பகவத்கீதை பாகவதனுடைய டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாமே உள்ளது உள்ளபடி செய்திருக்கார். அப்படிப்பட்ட அதுவும் வயோதிகமான நிலையில இல்லையா, 70 வயசு கிட்டத்தட்ட இருக்கும் பொழுதுதான் அவர் யுஎஸ்கே போனார். அப்படிப்பட்ட நிலையில நாமெல்லாம் 70 வயசுல இருக்கும்போது எழுந்து நின்று அடுத்தவர்களை டிபெண்டன்சி இல்லாம நம்மளால வாழ முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் பக்தி பாதையில போனா நம்மளால அதை கண்டிப்பா செய்ய முடியும். இறை அருள் இருந்தால் நாம் எதையுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சாதிக்க முடியும். இறை அருள் அது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தூய பக்தி சேவை என்பது நம்ம வீட்டுல வெறும் பூஜை புனஸ்காரங்கள் மாத்திரம் செய்யறது கிடையாது. இந்த ஞானத்தையும் நாம வந்து கேட்பதும் நமக்கு நன்மை, பாவத்திலிருந்து விடுதலை அடைகிறோம். சொல்வதால் நமக்கு தூய பக்தி சேவை என்பது நமக்கு உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. இது யார் சொல்லியிருக்காங்க? கடவுளே சொல்லியிருக்கார். இதுக்கு மேல நமக்கு வந்து ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் வேற எதுவுமே தேவை கிடையாது. அட் த எண்ட் இல் கம் டு மீ, அவன் இறுதியில் என்னை வந்து சேர்கின்றான். அப்படி பக்தன் தான் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று அடுத்த ஸ்லோகத்திலையும் பகவான் வந்து எடுத்துரைக்கிறார். அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. சோ நஷா தஸ்மான் மனுஷேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தமக பவிதா நாச்சா மே தஸ்மாத் அந்ய பிரியா தரோ பூவிஹி. சோ there is no servant in this world. அதாவது நாம் எல்லாருமே சர்வன்ட்ஸ் தான் பகவானுக்கு இல்லையா, எல்லாருமே தாசர்கள் தான். சோ அந்த அந்த அப்படிப்பட்ட அவனை விட வந்து பிரியமானவன் எனக்கு யாருமே அவன் யாருமே ஆக முடியாதுன்னு சொல்றார். நார் தேர் வில் பி எவன் மோர் டியர் டு மீ இல்லையா. அவன் தான் எனக்கு பிரியமானவன், அவனை தவிர வேற யாருமே எனக்கு பிரியமானவனாக ஆகவும் முடியாது அப்படிங்கறது வந்து அழகாக இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். சோ பகவத்கீதையை கேட்பதாலும் சொல்வதாலும் ஏற்படக்கூடிய நன்மையை பற்றி நாம இங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அதேஷ்யதே சாயாம் இமாம் தர்மியாம் சம்வாதம் அவாயோஹோ ஞான யஜ்ஞேன தேனாகம் இதஸ்தஸ்வயாம் இதிமே மதிஹி. அதாவது I declare that who studies this secret conversation of our அதாவது இந்த ரகசிய உரையாடலை யார் ஒருவர் வந்து கற்கிறார்களோ அவர்கள் வந்து அவர்களுடைய அறிவினால் என்னை வழிபடுகிறார்கள் என்று அவர் வந்து இஸ் டிக்ளேரிங், அவர் வந்து நான் எடுத்துரைக்கின்றேன் என்று பகவான் இங்க சொல்றார். இஸ் டிக்ளேரிங், அனௌன்ஸ் பண்றார். சோ யார் ஒருவர் அவர்கள் அவருடைய அதாவது இந்த ரகசிய உரையாடலை வந்து கற்கிறார்களோ படிக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய புத்தியால வந்து பகவானை வந்து சேவிக்கின்றார்கள் என்பதை வந்து பகவான் இங்கே எடுத்துரைக்கிறார். அப்படின்னா அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ஞானத்தை அவர்கள் வந்து அடைய பெறுகிறார்கள் என்பதை பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக சொல்கின்றார். ஸ்ரத்தாவன் அதாவது ஸ்ரத்தை நம்பிக்கை இல்லையா. அனுஷூயஷ்ச சுன்யாத் அபியோ நரக தோ அபி முக்தக சுபாலோகான் பிராப்னுத்யா புண்ணிய கர்மனாம். அதாவது ஒன் ஹூ லிசன்ஸ் வித் ஃபெய்த், யார் ஒருவர் இப்ப சொல்றது மட்டும் இல்ல கேட்கறது நம்பிக்கையோட வித்தவுட் பொறாமையற்ற நிலையில் யார் ஒருவர், அதாவது பொறாமை யாருக்கு இருக்கும்? அதாவது நாத்திகர்களுக்கு மட்டும்தான் பொறாமை இருக்கும். கடவுளை பார்த்தா வேற யாருக்குமே வந்து பொறாமை இருக்காது இல்லையா. சோ அதனால பக்தர்களுக்கு எப்பொழுதுமே பகவான் மீது நம்பிக்கை இல்லையா. அப்படிப்பட்டவர்களுக்கு ஃப்ரீ ஃப்ரம் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ், பாவ விளைவுகள் இருந்து விடுவிக்கிறார். அண்ட் தே அட்டைன் த ஆஸ்பீசியஸ் பிளானட்ஸ் வேர் த பயஸ் டுவெல், அதாவது தர்மமா இருக்கக்கூடிய அந்த மேல் உலகங்களை அவர்கள் அடைகிறார்கள். அவர்கள் யாரை வணங்குகிறார்களோ அவர்களை அந்த உலோகத்திற்கு சேர்கிறார். பகவானை வணங்கினால் பகவானின் நாட்டை சேர்கிறார்கள், பிற தேவர்களை வணங்கினால் அவர்களுடைய லோகத்திற்கு அவர்கள் வந்து செல்கிறார்கள். இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள், துருவலோகம் வந்து துருவனுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்க பகவான் துருவலோகத்தை வந்து படைத்தார் இல்லையா, கொடுத்தார் இல்லையா, துருவ நட்சத்திரத்தை வந்து வழங்கினார். சோ ரைட்டியஸ் அது வந்து நம்ம இந்த ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே இருக்கு. அது இந்த 14 லோகங்களுக்கு அச்சாணியாக இருக்கக்கூடியதான் வந்து துருவலோகமை. சோ இட் இஸ் நித்தியமற்ற இந்த லோகத்துல வந்து நித்தியமா இருக்கிறது ஒண்ணு எதுனாக்கா துருவலோகம் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளும். ஸ்பெஷல் பிளானட் அது ஆக்சுவலி பகவான் கொடுத்திருக்கு. கஷ்டித் ஏச்சத் ஸ்ருதம் பார்த்தா
த்வக்த்யாக்ரேன சேதசஹ கஷ்சித் அஜ்ஞான சம்மோக பிரணஸ்தஸ்தே தனஞ்சயா. அதாவது தனஞ்சயான்னாக்கா இஸ் அ கான்குயர் ஆஃப் வெல்த் இல்லையா. அதாவது தனம், அதாவது பொருளை சம்பாதித்து கொண்டு, அதாவது ராஜசூய யாகத்திற்கு வந்து அநேகமாக, அதாவது செலவு இதையா, அதாவது யாகத்திற்கு தேவையான அனைத்து திரவியங்களையுமே வந்து அர்ஜுனன் தான் வென்று வந்தான். அதனால்தான் அவனுக்கு தனஞ்சயா என்ற நாமம் உண்டு. So have you heard with this attentive mind? அதாவது கவனத்தோட நீ இதை கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கிட்ட வந்து பகவான் கேட்கின்றார். சோ உன்னுடைய அறியாமையிலிருந்து நீ வெளியே வந்தியா, உன்னுடைய மாயிலிருந்து நீ வெளியே வந்துட்டியா, ஆர் யூ டிஸ்பெல்ட் ஃப்ரம் த இக்னரன்ஸ் அப்படிங்கறது வந்து கேட்கின்றார் பகவான். சோ நான் இது அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தஹ த்வம் பிரசாதான் மயாச்சுதா ஸ்ரோதி அஸ்மி கதா சந்தேக கஷ்யதி வச்சனம் தவஹ. அதாவது இப்போ அர்ஜுனன் சொல்கின்றார், எல்லாம் இது வரைக்குமே எனக்கு இருந்த அந்த குழப்பம் கலக்கம் எல்லாமே எனக்கு முடிவு பெற்று உன்னுடைய கருணையால் நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ கரிஷ்யே வச்சனம் தவ, நீங்கள் தாங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் அப்படின்னுட்டு வந்து அர்ஜுனன் வந்து எடுத்துரைக்கின்றான். சோ ஐ ஹவ் ரீகெயின் மை மெமரி, என்னுடைய சுய நினைவை நான் வந்து ஒரு நிமிடம். ஏதாவது என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது, என்னுடைய நினைவு நிலையை நான் மீண்டும் பெற்றுவிட்டேன், அதாவது உங்களுடைய கருணையால நான் இப்ப ஸ்திரமாக இருக்கின்றேன், ஃப்ரீ ஃப்ரம் ஆல் டவுட்ஸ் இல்லையா, எல்லா அதாவது சந்தேகங்கள் இருந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன். அண்ட் ப்ரிப்பேர் டு ஆக்ட் அக்கார்டிங் டு யுவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். நீங்கள் எதை சொல்றீங்களோ அதன் அடிப்படையில் நான் வந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றேன்னு சொல்லிட்டார். யாரு? அர்ஜுனன். நாம் எல்லாரும் கூட அதே நிலையில கண்டிப்பாக இருக்க வேண்டும். இவ்வளவு தூரம் பகவத்கீதையை கேட்டோம். சோ பகவத்கீதையினால பகவான் அர்ஜுனனுக்கு மட்டும் உபதேசம் செய்யவில்லை, நமக்கும் சேர்த்துதான் உபதேசம் பண்ணியிருக்கார் இல்லையா. வாழ்க்கையில நாம் எவ்வாறு நம்மளுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொள்ளணும்ன்றத வந்து இந்த 18 அத்தியாயங்களையும் அழகாக சொல்லியிருக்கார். அஞ்சய உவாச்ச இதிஹக்யம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய மகாத்மனஹ சம்வாதம் இமம் ஆசூரம் அத்புதம் ரோம ஹர்ஷனம் சொல்லிட்டார். அதாவது சஞ்சயன் என்ன சொல்கின்றான், இந்த கிருஷ்ண அர்ஜுனர் இந்த இரு மகாத்மாக்களுக்கு இடையில் நடந்த உரையாடலை கேட்டு அவர் வந்து நினைத்து பார்க்கும் பொழுது அவருக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது, உடல் மெய் சிலுத்து போகின்றது என்பதை வந்து அழகாக வந்து வர்ணிக்கின்றார் இங்கே. சோ வண்டர்ஃபுல். அந்த உரையாடல் வந்து ரொம்பவுமே அவருக்கு வந்து இன்பம் ஊட்டக்கூடியதாக இருந்தது. எப்பொழுதுமே ஞானத்தை நாம வந்து கேட்க கேட்க அதுல வந்து நாம லயித்து விடுவோம் இல்லையா. அந்த அதே உணர்தலை தான் இங்கே சஞ்சயன் வந்து எடுத்துரைக்கின்றார். யாரிடத்தில்? திருதராஷ்டிரரிடத்தில் வந்து எடுத்துரைக்கின்றார். வியாச பிரசாத ஸ்ருண்வதான் ஏதத் குய்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வர கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயாத் ஸ்வயம். அதாவது வியாசதேவருடைய கருணையால் இல்லையா, வியாசதேவருடைய கருணையால் தான் சஞ்சயனுக்கு வந்து அந்த திவ்யமான திருஷ்டி வந்து கிடைச்சது இல்லையா, பார்வை. சோ அந்த தெய்வீக பார்வையினால வந்து இந்த கிருஷ்ண அர்ஜுனர் இருவர் மகாத்மாக்களுக்கு இடையில் நடந்த அந்த உரையாடலை கேட்கக்கூடிய பிராப்தத்தை நான் வந்து பெற்றேன். அவருக்கு அதாவது டைரக்டா அவர் வந்து அந்த பேலஸ்ல இருந்து உட்கார்ந்துட்டு திருதராஷ்டிரம் முன்னாடி உட்கார்ந்து அதை பார்த்து அதை வந்து கேட்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெற்றதாக அதை நினைத்து அவர் வந்து இன்புறுகின்றார். So he is speaking, who is speaking personally to Arjuna இல்லையா, கிருஷ்ணா is speaking personally to Arjuna. அதை கேட்டு அவர் வந்து இன்புற்றதாக இங்கே வந்து எடுத்துரைக்கிறார். ராஜன் சம்ஸ்கிருத்திய சம்வாதான் இமம் அத்புதம் கேசவார்ஜுனய புண்ணியம் பிரஷ்யாமி சா முகூர் முகு. அதாவது ஐ ரிப்பீட்டட்லி ரீகால், மீண்டும் மீண்டும் அதை நினைத்து நான் இன்புறுகின்றேன் இந்த இருவருக்கு மத்தியில. ஐ டேக் பிளஷர். அதுல வந்து வரக்கூடியது என்ன? பிளஷர் என்னாலே நமக்கு சந்தோஷம் இல்லையா, ஹாப்பினஸ், பீயிங் த்ரில்டு எவ்ரி மொமெண்ட், ஒவ்வொரு நிமிடமும் நான் வந்து இன்புறுகின்றேன் அப்படின்ட்டு வந்து சஞ்சயன் வந்து எடுத்துரைக்கின்றான். தஷ்யா சம்ஸ்கிருத்திய ரூபம் அத்ய அத்புதம் ஹரேஹி விஸ்மயோ மே மகான் ராஜன் பிரஷ்யாமிஷா புனக புனக. புனக புனக மீன்ஸ் மீண்டும் மீண்டும். அதாவது அதை நான் அந்த வண்டர்ஃபுல் கான்வர்சேஷன் இல்லையா, கிருஷ்ணா அர்ஜுனருக்கு இடையில் நடந்த அந்த உரையாடல் வந்து
அது வந்து மிகவும் வந்து அவருக்கு வந்து மேன்மையாக இருக்கின்றது, அது வந்து அற்புதமாக இருக்கின்றது என்று அவர் வருகிறார். ஐ எம் ஸ்ட்ரக் வித் தட், அதிலேயே நான் வந்து ஆழ்ந்திருக்கின்றேன் மீண்டும் மீண்டும். அண்ட் ரிஜாய்ஸ், அதுல பேரானந்தத்தை நான் வந்து அடைகின்றேன் என்று எடுத்துரைக்கின்றார். ஸோ எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவா நிதிர் மதிர் மமஹ. அதாவது எங்கெல்லாம், அதாவது கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ண அர்ஜுனரை பற்றி இல்லையா, யோகங்களுடைய இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, அதாவது உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, இவர்கள் இருவரும் எங்கிருந்தாலும் அங்கே அதாவது செல்வமும் வலியும், அதாவது வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் சொல்கின்றார் இல்லையா. சோ தட் இஸ் ரைட். பகவான் எங்கெல்லாம் இருக்காரா அங்க எல்லாமே வண்டர்ஃபுல் ஆப்புலன்சஸ் இருக்கும் இல்லையா, அவருடைய ஆற்றல்கள் எல்லாம் இருக்கும். சோ இதோட இன்றைக்கான இந்த 18வது அத்தியாயத்தினுடைய விளக்க உரைகள் வந்து நிறைவு பெறுகின்றது. வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். நிறைய பேர் இன்னைக்கு 12